நான் அதை பார்த்து படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஸ்தலாகயா சாஷுர் உன்மீலிதம் ஏன சக்ஷுர். தஸ்மை சாக்ஷுர் இல்ல மாதாஜி, சக்ஷுர். சக்ஷுர் ம். உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்யா மனோபீஷ்டம் சாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபக கதா மகயம் ததாதி சவ பதாந்திகம் வந்தே ஹகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீயுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சக்ரஜாதம் சககன ரகுநாதான்விதம் தம்ச தம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய வேதம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணா பாதான் சககன லலிதா ஸ்ரீ விஷாகன் விதாம்ச. हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगतपते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौर गौरांगी राधे सुरंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमायि हरिप्रिये वाञ्छ कल्पतरुक्षाय तरुभ्यश्च வாஞ்சா कृपा கல்பத்தருभ्यश्च மாதாஜி. कल् வாஞ்சா कल्प கல்பத்தருभ्यश्च. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय ओ ब्रह्मण्य हिदाय स जगद्हिदाय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदंताय कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौर विशेष नमः. गुरुवे गौर संद्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तत् भक्ताय नमो नमः. मुगं करोति वासालं पङ्गुं लङ्घयते क्रीं यत् कृपा तमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्द माधवं श्री चैतन्य ईश्वरं. नमः पंकज नाभाय नमः. पंग पंकज मालिने பங்கஜநாபாய மாதாஜி. நம பங்கஜநாபாய. நம नमः பங்கஜமாலினி. இப்படி படிக்கணும். नमः पंकज नाभाय नमः पंकज मालिने नमः पंकज नेत्राय नमः नमस्ते पंकजंग्रिये कृष्णाय वासुदेवाय देवगी नंदनाय स नंदगोप नंदगोपकुमाराय नमः. गोविंदाय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णा प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे नारायणं नमस्कृत्य नरं सैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं तदो सदोदयम् उदीरयेत्. हन्वदां श्व कदश कृष्णः पुण्यश्रवण कीर्तः हर्त हर्तन्धः सोदय अप्तराणि विदो नदी श्रुत सदां नष्टप्रेस्ताय நஷ்டப்பிராயேஷு மாதாஜி, வேர்ட்ஸ் கரெக்டா படிங்க. நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு. அது மடிச்சிருச்சு மாதாஜி, அப்படியே மடிஞ்சு போச்சு. நஷ்டப்பிராயேஷ் அபத்ரேஷி அபத்ரேஷு நித்தியம் இல்ல மாதாஜி, ஷு. ஷுவா இஷு. நஷ்டப்பிரேயஷ் ஏஷு இல்ல, அபத்ரேஷு பிராயேஷு. பிராயேஷு. நஷ்டப்பிராயேஷு நஷ்ட அபத்ரேஷு. नष्टप्रायेष् भवत्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर् भगवती नैष्टिकी. பகவதி இல்ல மாதாஜி, பவதி தான். பவதி. பவதிங்களா கா போட்டுக்கிறேன் மாதாஜி நானு. ஆ, பவதி பவதி. நைஷ்டிகி. ம். நான் அடிச்சிடுறது. पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिगं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम राम हरे हरे. हरे कृष्णा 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 हरे राम राम हरे हरे. हरे कृष्णा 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 हरे ஹரே हरे राम राम हरे हरे. ஹரே கிருஷ்ணா. எஸ். மாதாஜி இந்த லைன் மட்டும் சொல்லுங்க மாதாஜி. நஷ்ட பிரேயஷ் அந்த லைன் சொல்லுங்க, அது மடிச்சு போச்சு. நஷ்டப்பிராயேஷு ம் அபத்ரேஷு. பிர-
நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு. அபத்ரேஷு. நிஷ் அடுத்த நித்யம் லைன் படிங்க மாதாஜி. அது 4 லைன் மட்டும் படிங்க மாதாஜி. அது நித்யம் பாகவத சேவையா ம் எழுதினடா? பகவதிங்க. பகவத் பகவதிங்களா? பகவதி உத்தம ஸ்லோகே ம் பக்திர் பவதி நைஷ்டிகி. பக்தி ரவி நெக்ஸ்ட்டுக்கு. ஓகே மாதாஜி, இப்ப திருத்திக்கினேன். ஆ பெண்ணுல தப்பா எழுதியிருக்கேன். எஸ், தேங்க்யூ மாதாஜி. ஹரே படிச்சுடலாம். கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பக்தி ரசாமிருத சிந்து படிச்சுடலாமா? படிக்கலாம் மாதாஜி. ஒரு நிமிஷம். கிருஷ்ணா. பாமினி மாதாஜி காணுமே. மாதாஜி ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு. பக்தி ரசாமிருத சிந்து ஸ்லோகாஸ்ய ஷேர் பண்றேன். நான் ஒரு வாட்டி படிச்சு நீங்க படிக்கிறேன்னா டிஃப்ரெண்டா வருது இது. அப்படி நேற்றுக்கு தெரியலையே, இதை நினைச்சா மாறி மாறி போறது. தெரியுது மாதாஜி. இல்ல வேர்ட்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கு. ஓகே, நான் சொல்றேன், இப்ப நீங்க 3 பேரும் ரிப்பீட் பண்ணலாம். ஓகே. அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாத்யநாத்விருதம் ஞான கர்மாத்யனாவிருதம் ஆனுகூல்யேன கிருஷ்ணானுசீலனம் பக்திருத்தமா. படிங்க. அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாத்ஞானாவரதம் அனு ஆனுகூல்யேன கிருஷ்ண அனுஷீலனம் பக்திர் உத்தமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க யாராவது நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. சுதந்திரா தேவியா நானா மாதாஜி? யாரா ஒருத்தர் படிக்கணும். அவங்க படிப்பாங்க, நீங்க வெயிட் பண்ணா அப்படி வெயிட் பண்ணிட்டே இருக்கலாம். அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாத்யனாவிருதம் ஆனுகூல்யேன கிருஷ்ண அனுஷீலனம் பக்திருத்தமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சுதந்திர தேவ் மாதாஜி ஃப்ரீயா இருக்கீங்களா? இல்ல, அவங்க சீட்ல இல்ல. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் போயிடலாம். சர்வோபாதி வினிர்முக்தம் தத்பரத்வேன நிர்மலம் ரிஷிகேன ரிஷிகேஷ சேவனம் பக்திர் உத்தம உச்யதே. படி. சர்வோபாதி விநிர்முக்தம் தத்பர்வேத நிர்மலம் பரத்வேன தத்பரத்வேன நிர்மலம் தத்பரத்வேன நிர்மலம் இரிகேஷன் இரிகேஷன் இரிகே மாதாஜி, இரிஷிகேஷன ரிஷிகேஷ் இரிஷிகேஷன ரிஷிகேஷன இரிஷிகேஷ சேவனம் பக்திர் உச்சியதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. சர்வோபாதி வினிர்முக்தம் தத்பரத்வேன நிர்மலம் ரிஷிகேன ரிஷிகேஷ சேவனம் பக்திருச்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. क्लेशाग्निशुपदा मोक्ष लघुता कृत्सु दुर्लभा सान्द्रानन्द विशेषात्मा श्रीकृष्णाकर्षिणी च सा. क्लेशाक्षि सुपदा मोषि मोष मोष भगुता कृत सदुर्लभा दुर्लभा सांत्रानंद च विशेष माताजी सुदुर्लभा. लघुदा कृत सुदुर्लभा सांत्रानंद विशेषात्मा श्री कृष्णाकर्षिणी ससह ससह. क्लेशाग्निशुक्ता मोक्ष लघुता कृत्सु दुर्लभा शान्त्रानन्द विशेषात्मा श्रीकृष्णा हर्षिणी शसा. हरे कृष्णा माता जी. कर्षिणी च सा. हरे कृष्ण. வந்து மாறி போயிட்டு இப்பதான் மாறுது. श्रुति स्मृति पुराणादि पंचरात्र विधिं विना ऐकांतिकी हरेर्भक्तिर् उत्पादायैव कल्पते. माताजी पढ़ी. श्रीधि स्मृति प्राणादि पंजर पंजरात्र विधिना ऐदा ऐ ऐगान्तिकी हरेर् भक्ति उत्पादयैव कल्पते. हरे कृष्णा. हरे कृष्ण. पुराणादि पंचरात्र विधिं विना ऐकांतिकी हरेर्भक्तिर् उत्पादायैव कल्पते. हरे कृष्णा माता जी. हरे कृष्ण. ईहायस्य हरेर्दास्ये कर्मणा मनसा गिरा निखिलास्वपि अवस्थातु जीवन्मुक्त स उच्यते. पढ़ी. ईशायस्य हरे दास्ये कर्मणा मनसा गिरा निखिलाश्वभि अवस्थादु जीवन मुक्त स उच्यते. हरे कृष्ण माताजी.
यस्य हरेर्दास्ये कर्मणा मनसा गिरा निहिलास्वपि अवसादु जीवन्मुक्त स उच्यते। हरे कृष्ण माताजी। अतः कृष्णनामादि न भवेत् ग्राह्यम् इन्द्रियैः सेवोन्मुखे हि जिह्वादौ स्वयम् एव स्फुरत्यधः। अदग कृष्णनामादि न भवेत् ग्रहयम् इन्द्रियै सेवोन्मुखैः जिह्वादौ स्वयं एव स्फुरत् यदः। हरे कृष्ण माताजी। अतः अतः कृष्णनामादि न भवेत् ग्राह्यमिन्द्रियैः सेवोन्मुखे हि जिह्वातौ स्वयमेव स्फुरत्यतः। हरे कृष्ण। हरे कृष्ण। अनासक्तस्य विषयान् यथार्हम् उपयुञ्जतः निर्बन्धः कृष्णसम्बन्धे युक्तं वैराग्यम् उच्यते। पढ़ेंगे माताजी। अनासक्तस्य विषयान् यदा ह्यम् उपयुञ्जतः निर्बन्धः कृष्णसम्बन्धे युक्तं वैराग्यम् उच्यते। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। अनासक्तस्य विषयान् यदाहम् उपयुञ्जतः निर्बन्धः कृष्णसम्पन्थे युक्तं वैराग्यमुच्यते। हरे कृष्ण माताजी। कृष्ण। प्रापञ्चिकतया बुद्ध्या हरिसम्बन्धि वस्तुनः मुमुक्षुभिः परित्यागो वैराग्यं फल्गु कथ्यते। प्रापञ्चिकगത प्रापञ्चिक प्रापञ्चिकदाय कथया प्रापञ्चिक बुद्धया प्राप प्रापञ्चिकदाय बुद्धया हरिसम्बन्धि वस्तुनः मुमुषुभिः प्रत्याहो परित्याहो वैराग्यं पल्कु कथ्यते। हरे कृष्ण माताजी। प्रापञ्चिकतया बुद्ध्या हरिसम्पन्ति वस्तुनः मुमुक्षुभिः परित्याहो वैराग्यं पल्हु कथ्यते। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. அப்புறம் வந்து சாப்டர் 1 இன்னைக்கு மோஸ்ட்லி கம்ப்ளீட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இங்க இருக்கோம். இங்க இருக்கோம். யா, இது வந்து நேற்று வரைக்கும் நல்லா இதா பார்த்தோம் இல்லையா? இதுக்கு முன்னாடி ஒரு பேராகிராஃப் மாத்திரம் படிக்கிறேன் நான். ஹரிபக்தி போற்றுவதற்குரிய பகவானே, பக்தி தொண்டில் உறுதியாக இருக்க வேண்டும் என்றே உமது தாமரை திருவடிகளை மீண்டும் மீண்டும் பிரார்த்திக்கிறேன். எனது கிருஷ்ண உணர்வு மேலும் மேலும் வலிமையும் உறுதியும் பெற வேண்டும் என்று வணங்குகிறேன். நம்ம என்ன பகவான் வேண்டணும்? வேறெல்லாம் பௌதிக பொருட்கள்லாம் வேண்டவே வேண்டாம். நம்ம பகவானை வந்து எப்பவும் பிரார்த்திக்கணும். அந்த ஒரு அனுகிரகம் எனக்கு எப்பவுமே உங்களின் மறவா நிலை எனக்கு வேணும். அதுதான் நம்ம வந்து பிரார்த்திக்கணும். ஏனென்றால் கிருஷ்ண உணர்வின் என்றும் பக்தி தொண்டின் என்றும் உண்டாகும் இன்பமானது மிக ஆற்றல் உடையதாகும். வேற பௌதிக விஷயத்துல உள்ள ஆசைகள் அந்த இதெல்லாம் என்னது சந்தோஷம் கொடுக்கும்? ஒரு டெம்பரரி சந்தோஷம் கொடுக்கும். அதெல்லாம் அவ்வளவு சரியான சந்தோஷம் கிடையாது. அது அப்புறம் அந்த சந்தோஷம் திரும்பி ஒரு துக்கத்துல மாறிவிடும். ஆனா இதுதான் சரியான சந்தோஷம். சோ அதுல என்ன சொல்றார்? அதன் மூலம் ஒருவன் பிற வளங்களான இல்ல முன்னாடி என்ன உண்டாகும் இன்பமானது மிக்க ஆற்றல் உடையதாகும். இதுல கிடைக்கிற ஒரு இன்பம் வந்து ரொம்ப டீப் ஹாப்பினஸ் கொடுக்கறது. அதான் பிளிஸ்ஃபுல் சிச்சுவேஷன் நம்ம. அதன் மூலம் ஒருவன் பிற வளங்களான என்ன வேற என்னெல்லாம் இருக்கு, அறம் பொருள் இன்பம் போன்றவற்றையும் அதுவும் கிடைக்கும். ஏன் பௌதிக வாழ்விலிருந்து விடுதலையும் கூட பெறுகிறான். அந்த மாதிரி பணம் இப்போ வந்து சில பேர் இருக்காங்க, நல்ல பண வசதி எல்லாம் இருக்கும், இருந்தாலும் ஆன்மீகத்துல இருப்பான். பணத்துக்கு பஞ்சம் இல்லை, இருந்தாலும் ஆன்மீகத்துல அவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி பொருள் அறம் பொருள் இன்பம் எல்லாமும் இருக்கும். அப்போ வந்து அந்த பௌதிக விஷயத்துல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இல்லாம அவன் ஆன்மீகத்துல முங்கி இருக்கான். சோ உண்மையில் ஒரு தூய பக்தன் மேற்கூறிய வளங்களில் நாட்டம் கொள்வதில்லை. பக்தனா இருக்கிறவன் என்னது பாக்கி ஒன்றுக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுக்க மாட்டான். ஹி இஸ் மோர் கன்சர்ன் வித் த லார்ட். பகவானுக்கு சேவை எப்படி பண்ணணும் அதுலதான் அவனுக்கு நாட்டம் இருக்கும். ஏனென்றால் கிருஷ்ண உணர்விலிருந்து பெறப்படும் இன்பமானது மிக உன்னதமானது என்பதோடு பிற இன்பங்கள் எவற்றையும் அதனுடன் ஒப்பிட முடியாத அளவிற்கு அளவற்றதுமாகும். சோ யூ கேனாட் கம்பேர். அதாவது ஈக்குவலா இருந்ததுன்னா ஏதோ கம்பேர் பண்ணலாம். இந்த ஆசை வந்து பௌதிக ஆசை ஏதோ ஒரு
லெவல்ல இருக்கு. ஆனா அந்த இன்பம் எது பகவானை நினைத்து அந்த மாதிரி ஒரு நம்ம என்ன சேவை புரிகிறோமோ அந்த இன்பம் வந்து ரொம்பவே மகத்துவமானது, ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கு. ஸோ அதுக்கு இதுக்கு கம்பேரே பண்ண முடியாது. ஏன்னா அது அளவு இல்லவே இல்லை அதோட ஆனந்தத்துக்கு. சோ கிருஷ்ண உணர்வில் பெறும் ஒரு துளி இன்பம் பிற செயல்களிலிருந்து பெரும் கடவரை இன்பத்தை விட மேலானது. சோ அதனால என்னது, எப்படி பார்த்தாலும் வந்து தெய்வீக இன்பம் தான். தெய்வீக இதுல மூங்கி கிருஷ்ண உணர்வுல மூங்கி என்னெல்லாம் நம்ம சேவை புரியுறோமோ அதுதான் நமக்கு ரொம்ப இன்பத்தை கொடுக்கும். இவ்வாறு பக்தி தொண்டில் சிறிதளவு வளர்ச்சி பெற்ற ஒருவன் கூட அறம்பொருள் இன்பம் வீடு என்பவற்றிலிருந்து பெறப்படும் இன்பங்களை விட மிக எளிதில் தூக்கி எறிந்து விடுகிறான். எஸ், இது வரைக்கும் நிறைய படிச்சோம். படிங்க மாதாஜி. ம். ஓலா வைசா. ஆம், ஆம். கோலாவேசா ஸ்ரீதரர் என்பவர் பகவான் சைதன்யரின் மிகச்சிறந்த பக்தராவார். ஒரு தூய நிமிஷம். பக்தி தொண்டின் அருமை. ஆன்மீக மாதாஜி வாழ்வின் மாதாஜி ஆரம்ப மாதாஜி மாதாஜி இந்த பேஜ் இருக்கே, நான் இது பண்ணிட்டு இருக்கேன். அவர் ஒரு ஏழை அவர் ஒரு ஏழை. அவர் வாழை இலையில் செய்யப்படும் தொன்னைகள் தொனைகளை விற்று ஜீவனம் நடத்தி வந்தார். அவருக்கு வருமானம் என்பது பெரும்பாலும் இல்லை. இருந்தும் அவர் தனது வருமானத்தில் 50 விழுக்காட்டினை கங்கையை வழிபடுவதில் செலவிட்டார். மீதமுள்ள 50 விழுக்காட்டினை கொண்டு எப்படியோ வாழ்ந்து வந்தார். பகவான் சைதன்யம் மிகவும் நம்பிக்கைக்குரிய பக்தரான கோலாவேசா ஸ்ரீதரர் முன்பு தோன்றி அவர் விரும்பும் வரத்தை அருள்வதாக கூறினார். ஆனால் ஸ்ரீதரரோ பகவானிடம் தாம் எந்தவிதமான உலகியல் வளமும் வேண்டுகிறேன் என்றும் தன்னுடைய அந்த வாழ்க்கையிலேயே தான் மகிழ்ச்சியுடன் இருப்பதாகவும் தாம் வேண்டுவதெல்லாம் பகவான் சைதன்யரின் தாமரை திருவடிகளின் மீது மாறாத நம்பிக்கையும் பக்தியும் மட்டுமே என்று கூறினார். இதுவே தூய பக்தர்களின் நிலையாகும். அவர்கள் ஒரு நாளில் 24 மணி நேரமும் பக்தி தொண்டு செய்த போதிலும் அவர்கள் எதையும் விரும்புவதில்லை. ஏன்? முக்தி இன்பமே பிரம்மத்துடன் ஒன்று கலக்கும் இன்பமோ கூட அவர்கள் வேண்டுவதில்லை. நாரத பஞ்சாத்திரத்தில் பக்தி தொண்டில் சிறிதளவு வளர்ச்சி பெற்ற எந்த ஒரு மனிதனும் அறம், பொருள், இன்பம் 5 வகையான முக்தி முகத்தை போன்றவற்றினால் உண்டாகும் துளியளவு இன்பத்தை கூட வேண்டுவதில்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. அறம், பொருள், இன்பம், வீடு போன்றவற்றில் உண்டாகும் இன்பம் எதுவாயினும் அது ஒரு தூய பக்தனின் உள்ளத்தில் குடிபுகுந்து விடாது. ஒரு ராணியை பின்தொடர்ந்து மிக்க மரியாதையுடனும் பணிவுடனும் அவனது தோழிகளும் பணிப்பெண்களும் பின்தொடர்ந்து செல்வது போல அறம், பொருள், இன்பம், வீடு, பேறு என்பவற்றில் உண்டாகும் இன்பம் பகவானின் பக்தி தொண்டை மிக்க மரியாதையுடன் பின்தொடர்ந்து செல்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறது. அதாவது ஒரு தூய பக்தன் எவற்றிலிருந்து உண்டாகும் எந்த விதமான இன்பமும் இல்லாதவராக இல்லை என்று பொருளாகும். அவன் கிருஷ்ணருக்கான பக்தி தொண்டு ஒன்றை தவிர வேறு எதனையும் விரும்புவதில்லை. அந்த ஸ்கிரீன் இது பண்ணுங்க மாதாஜி. விரும்புவதில்லை. அப்படியே அவனிடம் ஏதேனும் விருப்பம் இருந்தது என்றால் அவன் கேட்காமலேயே பகவான் அப்பக்தனின் விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கட்டுங்களா மாதாஜி? நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாமா? சரிங்க மாதாஜி, எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அப்புறம் உங்க இருக்காங்களே பத்மா மாதாஜி படிப்போம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இதுல என்ன படிச்சோம்? கோலே வைசா ஸ்ரீதர் என்ன சொல்றார்? பகவான் சைத்தன்யம் மிக சிறந்த பக்தராவார். அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. பெருசா பண்ண இல்லையா? உங்களுக்கு சின்னதா இருக்குமே பெருசு பண்ணேன். அது இப்படி
அவர் என்ன என்னது அவர் எப்படி ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டுல எல்லாம் இருக்குல்ல, அவர்கிட்ட ரொம்ப பணம் கம்மி, ஏழை பிராமணர் தான். அவர் என்ன வித்துன்றதா தொன்னைன்னா அந்த இதுல போடுவாங்களே, இந்த என்னது இலையால மடிச்சு அந்த ஒரு கப்பு மாதிரி பண்ணுவாங்க, அதுலதான் வந்து பிரசாதம் எல்லாம் விநியோகம் பண்ணுவா சில கோயில் எல்லாம். சோ அந்த தொன்னை வியாபாரம் தான் பண்ணிட்டு இருந்தார். அவர் ஒரு ஏழை. அவர் வாழை இலையில் செய்யப்படும் தொன்னைகளை விற்று ஜீவனம் நடத்தி வந்தார். அதுபடிதான் அவரோட லைஃப் நடத்தி வந்தார். அவருக்கு வருமானம் என்பது பெரும்பாலும் இல்லைதான், ஒண்ணுமே கிடையாது. அந்த இலையில எல்லாம் என்னதான் பணம் கொடுப்பாங்க. சோ பெரும்பாலும் இல்லை இருந்தும் அவர் தனது வருமானத்தில் அப்போ என்ன பண்ணார், அதுல 50% 50% ஆஃப் இஸ் இன்கம் அவர் வந்து பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு இருந்தார். கங்கையை வழிபடுவதில் அவர் செலவிட்டார். மீதமுள்ள 50 விழுக்காட்டினை கொண்டு எப்படியோ வாழ்ந்து வந்தார். பகவான் சைத்தன்யம் மிகவும் நம்பிக்கைக்குரிய பக்தரான கோலாவேச ஸ்ரீதர் முன் தோன்றி அவர் விரும்பும் வரத்தை அருள்வதாக கூறினார். இப்ப இந்த மாதிரி பக்தர்களுக்கு பகவான் சீக்கிரமாவே வந்து அருள் கூறுவார். பகவானை வேண்டி நம்ம இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் எக்ஸாம்பிள் பார்த்திருக்கோம். இவர் நம்ம என்னது ஒத்த கால நின்னெல்லாம் பண்ணாரே, துருவ மகாராஜா, சின்ன பிள்ளை. அவன் வந்து எப்படி எல்லாம் ஒரு வாரத்துக்கு இதுதான் சாப்பிடணும், உலர்ந்த இலைகள் சாப்பிடணும், அதுக்கப்புறம் ஒரு வாரம் சாப்பிடக்கூடாதுன்னு அப்படி. அவர் 15 நாளுக்கு ஒருக்கா தான் தண்ணி குடிக்கணும்னா அந்த மாதிரி. அப்புறம் காற்றே 1 மாசத்துக்கு ஒருக்கா தான் காற்று மூச்சு விடணும், அந்த மாதிரி பண்றது. அந்த மாதிரி சுத்தா அந்த சின்ன குழந்தைய அந்த மாதிரி பண்ணிருக்கு. சோ பகவானுக்கு வேண்டி எவ்வளவு நம்ம கடினமா நம்ம வந்து பகவானுக்கு வேண்டி சேவை புரிஞ்சு எல்லாம் பண்றோமோ அவ்வளவு சீக்கிரம் நமக்கு வந்து பகவானுடைய அருள் கிடைக்கும். அண்ட் இப்ப இந்த காலத்துல நம்ம அவ்வளவு எல்லாம் கஷ்டப்படவே வேண்டாம். வேணும்னா ஒரு ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொல்லணும், அவ்வளவுதான். அது பண்ணினாலே என்னது கண்டிப்பா பகவானுடைய அருள் கிடைக்கும். இது சோ இதுலயும் அவர் என்ன பண்றாரு, பகவான் சைத்தன்யம் மிகவும் நம்பிக்கைக்குரிய பக்தரான கோலாவிச ஸ்ரீதர் முன்பு தோன்றி அவர் என்ன விரும்புறாரோ அந்த வரத்தை அருளதா. இங்க என்ன வேணும் கேளுங்க, ரொம்ப ஏழையா இருக்கீங்களே, பணம் வேணுமா, என்ன வேணுமா கேளுங்க கொடுக்குறேன். ஆனா என்ன சொன்னார் அவர், ஆனால் ஸ்ரீதர் பகவானின் தாம் எந்தவித உலகியல் வளமும் வேண்டிலேன், எனக்கு பணம் காசு இதெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம், பௌதிக விஷயமா உள்ளது ஒண்ணுமே எனக்கு வேண்டாம் என்றும் தன்னுடைய அந்த வாழ்க்கையிலேயே தான் மகிழ்ச்சி எப்படி இருக்கேனோ அதுலயே நான் ஹாப்பியா தான் இருக்கேன் அப்படிங்கிறார். மகிழ்ச்சியுடன் இருப்பதாகவும் தாம் வேண்டுவதெல்லாம் என்னது பகவான் சைத்தன்யன் தாமரை திருவடிகளின் மீது மாறாத நம்பிக்கையும் பக்தியும் மட்டுமே, அது மாத்திரம் இருந்தா போறோம், நான் இதுலயே வந்து சந்தோஷமா தான் இருக்கேன், எனக்கு பணம் எல்லாம் கொடுத்து சந்தோஷப்பட்டவன் அந்த மாதிரி கிடையாது, ஐ எம் ஆல்ரெடி ஹாப்பி. ஆனா எனக்கு என்ன அருள் கொடுங்க, எப்பவுமே இதே நிலையில நான் இருக்கணும், அவங்களை நினைக்கிறேன், ஒரு க்ஷணம் மறக்காம உங்களுக்கு சேவை புரிஞ்சுட்டு இருக்கணும். அப்ப மீது மாறாத நம்பிக்கையும் பக்தி மட்டுமே அவர் என்று கூறினார். இதுவே தூய பக்தர்களின் நிலையாகும். அவர்கள் ஒரு நாளில் 24 மணி நேரமும் பக்தி தொண்டு செய்த போதிலும் அவர்கள் எதையும் விரும்புவதில்லை. ஏன்னா அதுலயே ஆனந்தப்பட்டு போயிடுறாங்க. தேர் ஆல் பிளிஸ்ஃபுல். இந்த சேம் ஜென்மம் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுனால வேற ஒண்ணுமே அவளுக்கு வேணும்னு தோண மாட்டேங்குது. பக்தி தொண்டு செய்த போதிலும் அவர்கள் எதையும் விரும்புவதில்லை. ஏன் முக்தி இன்பமோ, முக்தி கிடைச்சு போறோம், ஜென்மம் போறோம், நம்ம பகவான் இடத்தில் போலன்னா அது கூட வேண்டாங்கிறாங்க. அங்க போனாலும் நான் என்ன பண்ண போறேன், உங்களதான் சுதிச்சுட்டு இருக்க போறோம், அதனால வேண்டாம், நான் இந்த உலகத்துல இருந்தாலும் எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு. பிரம்மத்துடன் ஒன்று கலக்கும் இன்பமோ கூட அவர்கள் வேண்டுவதில்லை, ஒண்ணுமே வேற முக்தியே வேண்டாம் அப்படின்னு. நாரத பஞ்சராத்திரத்தில் பக்தி தொண்டில் சிறிதளவு வளர்ச்சி பெற்ற எந்த ஒரு மனிதனும் அறம் பொருள் இன்பம் 5 வகையான முக்திய போன்றவற்றினால் உண்டாகும் துளியளவு இன்பத்தை கூட வேண்டுவதில்லை என்று கூறப்படுகிறது. only a devotee can talk like that. ஒரு டிவோட்டியா இருந்தானே ரொம்ப அந்த பரவச நிலையில இருக்கான். பகவான் வந்து இது ஸ்துதிக்கும் போது என்னது, பகவானை தொண்டு புரியும் போது அவன் அவ்வளவு ஆனந்தத்தை அடையறான். சோ அவனுக்கு போயிட்டு வேற ஏதாவது வேணுமா கேட்டுன்னா அவனுக்கு ஒண்ணுமே அதெல்லாம் பெரிய காரியமாவே தோணாது. நோ, ஐம் ஆல்ரெடி ஹாப்பி, எனக்கு முக்தி வேணுமா, வேண்டாம், நான் எப்படி இருக்கேனோ அப்படி சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு அவன் சிறிதளவு துளியளவு இன்பத்தை கூட வேண்டுவதில்லை. அறம்பொருள் இன்பம் வீடு போன்றவற்றில் உண்டாகும் இன்பம் எதுவாயினும் அது ஒரு தூய பக்தனின் உள்ளத்தில் கொடி புகுந்து விடாது. ஒரு ஒரு ராணியை பின்தொடர்ந்து மிக்க மரியாதையும் பணிவுடன் அவளது தோழிகளும் பணிப்பெண்களும் பின்தொடர்ந்து செல்வது போல் அறம்பொருள் இன்பம் வீடு பேர் என்றவற்றில் உண்டாகும் இன்பம் பகவானின் பக்தி தொண்டை விட மரியாதையுடன் பின்தொடர்ந்து செல்கிறது. இதெல்லாம் நம்ம கேட்காம நமக்கு கிடைக்கும். இது இந்த அறம்பொருள் இந்த மாதிரி ஒரு இன்பம் இதெல்லாம் என்னது நமக்கு கேட்காம நம்ம பின்னாடி எப்படி வந்துட்டே இருக்கும். எவ்ரிதிங் யூல் கெட். ஆனா என்னது பக்தியோட நம்ம பகவானுக்கு சேவை புரியும் போது என்னதுனாக்கா இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வி வில் கெட் இட். அறம் இதெல்லாமே வந்து மரியாதையுடன் பின்தொடர்ந்து செல்கிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு தூய பக்தன் எவற்றிலிருந்தும் உண்டாகும் எந்த விதமான இன்பமும் இல்லாதவனாக இல்லை என்று பொருளாக. தட் மீன்ஸ் he is not bothered. அவனுக்கு அதுல எல்லாம் ஒன்னும் இன்ட்ரெஸ்டே கிடையாது. ஆனா வரும், பணமும் வரும், பதவியும் வரும், எல்லாம் வரும். ஆனா அதுக்கு வேண்டி அவன் வந்து ஒன்னும் பிரயத்தனம் பண்றது இல்லை. அவன் கிருஷ்ணருக்கான பக்தி தொண்டு ஒன்றை தவிர வேறு எதனையும் விரும்புவதில்லை. அப்படியே அவனிடம் ஏதேனும் விருப்பம் இருந்தது என்றால்
அவன் கேட்காமலேயே பகவான் பக்தனின் விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பான். அதுவும் இருக்கு. அப்படி அவன் வந்து கேட்காம இருந்தாலும் என்னது பின் அவரோட மனசுல என்ன இருக்குன்னு தெரியும் பகவானுக்கு, அதையே நிறைவேற்றி வைக்கிறார். எஸ். இப்ப இந்த மாதாஜி படிங்கோ, பத்மா மாதாஜி. தூய பக்தி தொண்டின் அருமை. ஆன்மீக வாழ்வின் ஆரம்ப நிலையில் பல்வேறு வகையான தவங்கள், விரதங்கள் மற்றும் ஆத்ம உணர்வு பெறுவதற்கான வழிமுறைகள் உள்ளன. எனினும் இவ்வழிமுறைகளை மேற்கொள்பவனிடம் உலகியல் இச்சை இல்லை என்ற போதிலும் கூட அவனால் பக்தி தொண்டினை எய்திவிட முடியாது. பக்தி தொண்டை அடைந்துவிட வேண்டும் என்று ஒருவனால் விரும்பப்படுவதாலும் கூட பக்தி தொண்டு கிடைத்து விடாது. ஏனென்றால் எவனுக்கு வேண்டுமென்றாலும் கிருஷ்ணர் பக்தி தொண்டினை அருள்வதில்லை. கிருஷ்ணர் உலகியல் இன்பம் மற்றும் முக்தியை கூட எளிதில் அருளுவார். ஆனால் தமக்கு செய்யப்படும் பக்தி தொண்டினை அவர் அத்தனை எளிதில் ஒருவருக்கு அருள்வதில்லை. உண்மையில் பக்தி தொண்டு ஒரு தூய பக்தனின் கருணையினால் மட்டுமே அடையக்கூடியது ஆகும். சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் மத்திய லீலா 19.151 தூய பக்தனை ஒரு குருவின் கருணையாலும் கிருஷ்ணரின் கருணையாலும் மட்டுமே ஒருவனால் பக்தி தொண்டு எனும் நிலையினை அடைய முடியும். இதை தவிர வேறு வழி இல்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. தந்திர சாஸ்திரத்திலும் பக்தி தொண்டின் அருமை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதில் சிவபெருமான் சதியிடம், அன்பிற்குரிய சதியே, ஒருவன் ஞானத்தின் பல்வேறு வழிமுறைகளை ஆராய்ந்து சிறந்த தத்துவவாதியாக இருந்தான் என்றால் அவனால் பௌதீக சிறையிலிருந்து விடுதலை பெற முடியும். வேதங்களில் கூறப்பட்டுள்ள வேள்வி சடங்குகளை செய்வதால் ஒருவன் புண்ணிய செயல்களின் நிலைக்கு உயர்வு பெற்று அங்கு வேண்டிய மட்டும் உலகியற் சுகங்களை அனுபவிக்க முடியும். ஆனால் இம்முயற்சிகளால் ஒருவனுக்கு பகவானின் பக்தி தொண்டு அருளப்படுவது இல்லை. ஒருவன் பல்லாயிரம் பிறவிகளில் இம்முறைகளை மேற்கொண்ட போதிலும் கூட அவனுக்கு பக்தி தொண்டு அருளப்படுவது இல்லை என்று கூறுகிறார். அடுத்தது படிக்கவா மாதாஜி? ஸ்ரீமத் பாகவதத்தில் பிரகலாத மன்னர் தனி மனித முயற்சிகளாலோ அல்லது உயர்ந்த சாஸ்திரங்களின் உபதேசங்களினாலோ ஒருவன் பக்தி தொண்டு நிலையினை அடைய முடியாது. இச்சைகளிலிருந்து முற்றிலும் விடுதலை பெற்ற தூய பக்தனின் தாமரை திருவடிகளில் உள்ள தூசியினால் ஒருவன் அருளப்பட வேண்டும் என்று இதனை உறுதி செய்கிறார். திரும்பி அதேதான், பெரிய மேட்டர்லாம் இல்ல. இருந்தாலும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் சொல்றானாக்கா, அந்த மாதிரி அருமை தெரிஞ்சாலாவது நம்ம வந்து பக்தி தொண்டுல நல்லா முன்னேறி வருவோமா அப்படின்னு சொல்லிட்டு தான். சோ தூய பக்தி தொண்டு இது வரைக்கும் அதே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப இதுல வந்து அருமை, அதோட என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, ஆன்மீக வாழ்வின் ஆரம்ப நிலையில் பல்வேறு வகையான தவங்கள், விரதங்கள் மற்றும் ஆத்ம உணர்வு பெறுவதற்கான வழிமுறைகள் உள்ளன. நிறைய அதான் பிளென்டி ஆஃப் இது பகவத்கீதாலே வருது. ஒருவரும் என்ன வந்து அவங்களுக்கு தோன்ற போல எல்லாம் விதம் விதமா என்ன வழிபடுறாங்க அப்படின்னு. சோ நிறைய வழிமுறைகள் இருக்கு பகவானை வழிபடுறது. எனினும் இவ்வழிமுறைகளை மேற்கொள்பவனிடம் உலகியல் இச்சை இல்லை என்ற போதிலும் அவனால் பக்தி தொண்டினை எய்துவிட முடியாது. அவன் உலகியல் இச்சை இல்லாத இருந்தாலும், உலகியல் இச்சை இருந்தாலும் கண்டிப்பா முடியாது. ஆனா உலகியல் இச்சையும் இல்லை, அப்பவும் வந்து பகவானை எட்டி விடலாமா, எய்து விடலாமா, பகவான் இடத்து போய் விடலாம்னாக்கா கஷ்டம்தான். அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் பகவான் இடத்தில் போக முடியாது. பக்தி தொண்டை அடைந்து விட வேண்டும் என்று ஒரு நாள் விரும்பப்படுவதாலும் கூட பக்தி தொண்டு கிடைத்து விடாது. இட்ஸ் நாட் சோ ஈஸி டு கெட். அதனால தான் நம்மளோட அந்த ஸ்லோகம் என்ன இருக்கு, ஆயிரம் நம்ம வந்து ஜன்மங்கள் எடுத்த அப்புறம் தான் இப்ப இந்த சுஹ்ருத் நம்ம கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு என்னது ஒரு இன்ட்ரெஸ்ட் டு லேர்ன் அபவுட் ஸ்கிரிப்சர்ஸ், பகவான் இடத்தில் நமக்கு மனசு வைக்கிறதுன்னா அதுக்கு வந்து நிறைய ஜென்மங்கள் நம்ம எடுத்திருக்கோம். மனுஷியானாம் இல்ல என்னது அது மனுஷியானாம் சஸ்வேஷன் என்னது பகுனாம் ஜென்மனாமந்தே. பகுனா ரொம்ப நிறைய ஜென்மங்கள் எடுத்த அப்புறம் தான் இப்ப நமக்கு அந்த ஒரு ஆசை அதுல இருக்குனாக்கா, நம்ம இதுக்கு முன்னாடி ஜென்மத்துல இப்ப ஆசைப்பட்டிருப்போம், ஆனா நமக்கு கிடைக்கல. ஆனா இதெல்லாம் ரொம்ப வருஷம், ரொம்ப ஜென்மம் அந்த மாதிரி எடுத்து பகவான் இடத்துல லைக்க தான் நமக்கு வந்து இந்த ஒரு இன்ட்ரெஸ்டே வருது. சோ அந்த அப்போ என்னது பக்தி தொண்டை அடைந்து விட முடியும் என்று ஒருவனால் விரும்பப்படுவதாலும் கூட, எனக்கு பக்தி தொண்டு வேணும்னு விரும்பினா கூட அவனுக்கு கிடைக்காதான், பக்தி தொண்டு கிடைக்க விடாது. ஏனென்றால் எவனுக்கு வேண்டும் என்றாலும் கிருஷ்ணர் பக்தி தொண்டினை அருள்வதில்லை. அதனால நம்ம இதுலயே பார்க்கலாம், நம்ம கிளாஸ்லயே பார்க்கலாம். சில பேருக்கு வருது, சில பேர் மேல இவ்வளவு பக்தி பண்றாங்க, சில பேர் இப்படி சொல்றாங்க, அன்னைக்கு பக்தியே இல்லை, அந்த மாதிரி ஆயிடுறது. சில பேர் ரொம்ப இருக்கு, சில பேர் ரொம்ப இல்லை. அப்புறம் அந்த மாதிரி எல்லாம் அதான் அப்ப என்ன கான்ஸ்டன்டா யாருக்கு அந்த பக்தி வருதுன்னா இதெல்லாம் பகவான் கொடுக்குற அருள் தான். ஏனென்றால் எவனுக்கும் வேண்டுமென்றாலும் கிருஷ்ணர் பக்தி தொண்டினை அருள்வதில்லை. கிருஷ்ணர் உலகியல் இன்பம் மற்றும் முக்தியை கூட எளிதில் அருள்வார்.
பணம் கேளு வேணா கொடுத்துடுவேன். பங்களாக்கு வேண்டிய ஏதோ அவருக்கு நான் இவ்வளவு ஜபம் பண்றேன், எனக்கு பெரிய பங்களா வேணும், கார் வேணும்னா அதெல்லாம் கூட கொடுத்துடுவார். ஆனா பக்தி தொண்டு அவரை நினைத்து இந்த மாதிரி பக்தி தொண்டில் ஈடுபடணும்னா அது அவ்வளவு எளிதில் அவர் கொடுத்து விட மாட்டார். எனக்கு தெரியும் இவங்க எல்லாம் திரும்பி பல்ட்டி அடிச்சுன்னு போயிடுவாங்க, எனக்கே ஆப்பு வச்சுட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு பகவானுக்கே தெரியும். அதனால அவ்வளவு சீக்கிரம்லாம் நான் கொடுக்க மாட்டேன். பிரயத்தனம் பண்ணணும். நீங்க நல்லா பிரயத்தனம் பண்ணி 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 அவ்வளவு நல்ல இந்த பக்குவம் வந்தாதான் கொடுப்பார். ஆனால் தமக்கு செய்யப்படும் பக்தி தொண்டினை அவர் அத்தனை எளிதில் ஒருவருக்கு அருள்வதில்லை. உண்மையில் பக்தி தொண்டு ஒரு தூய பக்தனின் கருணையால் மட்டுமே அடையக்கூடியதாகும். என்னது கிருஷ்ணரும் அவ்வளவு சீக்கிரம் கொடுக்க மாட்டார். அப்புறம் தூய பக்தி இது என்னது ஒருவருக்கு அருள் இல்லை என்ன படிச்சோம். உண்மையில் பக்தி தொண்டு ஒரு தூய பக்தனின் கருணையால் மட்டுமே. அப்படின்னா யாரு தூய பக்தன்? யாரு? ஒரு குரு ஸ்தானத்துல இருந்து யாராவது நமக்கு வழிகாட்டினாங்கன்னா அவருடைய நல்ல உள்ளத்தின் காரணமாக நமக்கு வேணா கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. சைத்தன்ய சரிதாமிரதத்தில் மத்திய லீலை 19.151 என்ன கொடுத்திருக்கு? தூய பக்தனை ஒரு குருவின் கருணையாலும். அப்புறம் என்னது இருக்கு? கிருஷ்ணரோட கருணை வேணும், ஆனா குருவோட இது வேணும். நான் குருகிட்ட எல்லாம் போக மாட்டேன், நான் டைரக்டா கிருஷ்ணனாக்கா அப்ப வெயிட் தான் பண்ணணும். ஏன்னா கிருஷ்ணரே சொல்வார், யாரு ஒன்னு சாங்ஷன் பண்ணா? ஆளே இல்லையா, நீயாவே வந்தியா? அப்ப வெயிட் அந்த லைனை விட்டு நகர்ந்து போ, வேற லைன்ல நில்லு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுருவார். குருவோடு இது இருந்ததுன்னா என்னது, இட்ஸ் லைக் ஸ்டாம்ப், விசா ஸ்டாம்பை பார்த்தோன்னா அனுப்பிடுவா. ஒன்னும் வேற கவலையே அவ வேற ஒன்றும் கொஸ்டின் கேட்க மாட்டேன். ஏன்னா விசா போதே எல்லாம் இது என்னது அதுக்கு எல்லாம் கொஸ்டின் ஆன்சர் பண்ணி எல்லாம் பண்ணி அப்ரூவ்டுன்னு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அவங்க கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. நம்ம விசாவும் வாங்காம நம்ம போயிட்டு ஏர்போர்ட்ல போய் நின்று எனக்கு ஃபாரின் போனோம்னாக்கா அவன் அனுப்பவே மாட்டான். அந்த மாதிரி இருக்கு நம்மளோட மோஸ்ட் ஆஃப் த பீப்புளோட கதி அந்த மாதிரி இருக்கு. அப்ப என்னது, ஆனால் நமக்கு செய்யப்படும் பக்தி தொண்டின் அவர் அத்தனை எளிதில் ஒருவருக்கு அருள்வதில்லை. உண்மையில் பக்தி தொண்டு ஒரு தூய பக்தனின் கருணையால் மட்டுமே. அப்ப என்னது, ஒரு ஆசிரியரோட இது வேணும். ஆச்சாரியர் அவருடைய மனமும் இழகி நம்மளை இது பண்ணும், நம்மளை ஹெல்ப் பண்ணாதான் அப்பதான் கிருஷ்ணரோட அருள் இதுவும் கிடைக்கும். அதனாலதான் இது என்னது, நம்ம ராதாராணியை நம்ம ஏன் ஜாஸ்தி இது பண்றோம்னாக்கா பகவானுடைய அம்சம் தான் அவங்க. அந்த ராதாராணிட்டு நம்ம விண்ணப்பம் வைத்துனா கரெக்டா அது பகவானுக்கு சாங்ஷன் பண்ணி கொடுத்துடுவார். ஏன்னா கிருஷ்ணருக்கு பிடித்த ராதாராணி. ராதாராணியை ரெக்கமெண்ட் பண்றாளா, அதுக்கு என்ன, அந்த உனக்கு அந்த பக்தனை பிடிச்சிருக்கா, தாராளமா அவனுக்கு நான் எல்லாம் கொடுத்து விடுறேன் அப்படிங்கிறான். என்னது, தூய பக்தனை ஒரு குருவின் கருணையாலும் அப்புறம் கிருஷ்ணனின் கருணையாலும் மட்டுமே ஒருவனால் பக்தி தொண்டு என்னும் நிலையினை அடைய முடியும். இதை தவிர வேறு வழி இல்லை. இதுதான் பாதை. இதுதான் பக்தி மார்க்கத்துல இதுதான் பாதை. அவ வேற இவங்கெல்லாம் பக்தி மார்க்கத்துல இல்லையே, அவங்க எல்லாம் ஞான பாதை, ஞான மார்க்கம் அண்ட் வேற என்னது இது கர்மா அந்த மாதிரி அதெல்லாம் அவங்களோட எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம பக்தி மார்க்கத்துல போகும்போது என்னது, பகவானுடைய இது வேணும். அந்த நிலையை அடையறதுக்கு பகவானுடைய கருணை வேணும், ஆச்சாரியரோட கருணையும் வேணும். அவர் தந்திர சாஸ்திரத்திலும் பக்தி தொண்டின் அருமை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதில் சிவபெருமான் சத்தியிடம் என்னது, அன்பிற்குரிய சத்தியை ஒருவன் ஞானத்தின் பல்வேறு வழிமுறைகளை ஆராய்ந்து சிறந்த தத்துவவாதியாக இருந்தான் என்றால் அவனால் பௌதிக சிறையிலிருந்து விடுதலை பெற முடியும். வேதங்களில் கூறப்பட்டுள்ள வேள்வி சடங்குகளை செய்வதால் ஒருவன் புண்ணிய செயல்களின் நிலைக்கு உயர்வு பெற்று அங்கே வேண்டிய மட்டும் உலகியர் சுகங்களை அனுபவிக்க முடியும். இது கர்மகாண்டி. கர்மம் பண்ணி பகவானுக்கு இடத்துல போனேன்னு சொல்லிட்டு அவன் யோகம் இதெல்லாம் பண்றான். அவனாலையும் அது சுகங்கள் உலகில் உள்ள சுகம் அவன் புண்ணிய காரியம் பண்றான், அதோட என்னது அனுபவிக்கிறான், நல்ல புண்ணிய காரியத்தோட நல்ல இதெல்லாம் அனுபவிக்கிறான். அப்புறம் இந்த ஞானம் வளர்த்துண்டு அவனுக்கு அது என்னது சிறந்த தத்துவவாதியா அவன் மாறலாம். ஞானத்தை பல்வேறு வழிமுறைகளை அவன் வளர்த்துட்டு நல்ல தத்துவம் பேசுவாங்க. என்ன நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுவாங்க. அவங்க பௌதிக சிறையிலிருந்து விடுதலை பெற முடியும். அவங்களுக்கு பெரிய நாட்டெல்லாம் இருக்காது, பௌதிக ஆசைகள்லாம் இருக்காது. அதே போல கர்ம யோகிஸ் அவங்களுக்கும் அந்த மாதிரி இருக்காது, ஆசைகள் விட்டு போடும். ஆனால் இம்முயற்சிகளால் ஒருவனுக்கு பகவானின் பக்தி தொண்டு அருளப்படுவது இல்லை. ஆனா அவங்களுக்கு எல்லாம் பக்தி வந்திருக்கா? இல்லை. ஞானம் படித்தேன் எவ்வளவு அதுல முயற்சி எடுத்தேன், அவனை டிபேட்ல நான் தோற்பணும், நீக்கு அவ்வளவு ஞானம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுலதான் நான் தான் இருக்கும் அதுல. அதே போல கர்ம யோகாலையும் அப்படி நான் காற்றில் மிதந்தேன், தண்ணீரில் மிதந்தேன், நடந்தேன் எல்லாமே இருக்குமே. நான் பண்ணணும், ஐயோ நான் ஐ ஷுட் நாட் ஃபெயில் இன் தட். அப்புறம் இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, நான் அதை எப்படியும் பண்ணி தீர்க்கணும். சோ அதுலதான் அவனோட கான்சென்ட்ரேஷன் இருக்குமே தவிர அவனுக்கு பகவான் பேர்ல பக்தி இருக்குமா, அது இருக்காது அப்படிங்கிற.
இம்முயற்சிகளில் ஒருவனுக்கு பகவான் பக்தி தொண்டு அருளப்படுவதில்லை. ஒருவன் பல்லாயிரம் பிறவிகளில் இம்முறைகளை மேற்கொண்ட போதிலும் கூட அவனுக்கு பக்தி தொண்டு அருளப்படுவதில்லை. அப்ப யாருக்கு அருளப்படுறது? ஒன்லி ஃபார் பக்தன். அந்த பக்தன் என்ன பண்றான்? சிரவணம். எல்லா கிளாஸும் வந்து காதால கேட்கலாம், அவன் வேற ஒண்ணுமே பண்றதில்ல. சரி, சிரவணம். அப்புறம் என்னது? கீர்த்தனம். நம்ம படிச்சதை வாயால சொல்லி பார்க்கலாம். அப்புறம் ஸ்மரணம். இந்த மாதிரி அந்த பாதையில் நம்ம இருக்கும். பக்தி பாதையில நம்ம இதெல்லாம் பண்ணும்போது என்னதுன்னா கண்டிப்பா நமக்கு அதுதான் பக்தி பாதையில நமக்கு வந்து பகவான் இடத்தில் நம்ம இன்னும் நெருக்கமாகும். அப்போ அது வந்து அவளுக்கெல்லாம் இந்த அருளப்படுவதில்லை. ஸ்ரீமத் பாகவதத்தில் பிரகலாத மன்னர் தனி மனித முயற்சிகளாலோ அல்லது உயர்ந்த சாஸ்திரங்களின் உபதேசங்களினாலோ ஒரு பக்தி தொண்டு நிலையினை அடைய முடியாது. தனி மனித முயற்சினா எனக்கு குரு எல்லாம் வேண்டாம், நான் பக்தி பண்றேன் அப்படி டைரக்டா படின்னு நினைக்கிறேன், அவனால முடியாது. அப்புறம் என்னது? சாஸ்திர உபதேசங்கள், உயர்ந்த சாஸ்திரங்கள் எல்லாம் படிச்சேன், அந்த ஸ்கிரிப்சர் படிச்சேன், இந்த ஞானத்தை பெற்றேன், அதெல்லாம் காணாப்பாடமா தெரியும் அப்படின்னா அதனால அவன் வந்து முக்தி அடைக்கிறதுக்கு சான்ஸ், பக்தி பகவான் இடத்தில் போக முடியுமா? அவனாலையும் அடைய முடியாது. இச்சைகளிலிருந்து முற்றிலும் விடுதலை பெற்ற தூய பக்தனின் தாமரை திருவடிகளில் உள்ள தூசியினால் ஒருவன் அருளப்பட வேண்டும். அப்ப யார் வந்து கிரேஸ் கொடுக்கணும்? நல்ல ஒரு குரு. இந்த குரு எப்படி இருக்கணும்? எல்லா இச்சைகள் எல்லாம் அவனுக்கு இல்லை. இஸ் டோட்டலி ஃப்ரீ ஃப்ரம் ஆல் த மெட்டீரியல் கண்டாமினேஷன். அந்த மாதிரி இருக்கிற ஒரு தூய பக்தன். அவனுடைய தாமரை திருவடிகளில் உள்ள தூசியினால் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய அனுகிரகம் வேணும். தூசி எல்லாம் இப்போ வரும்னா அவர் பாதத்து அடியில இப்படி உட்காந்துட்டு வெயிட் பண்ணிருக்கணும், குரு என்ன பாக்குறாரா, குரு எனக்கு அருளுகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதுதான் பாத தூசி. ஒருவன் அருளப்பட வேண்டும். அந்த மாதிரி பகவானோட ஒரு கடைக்கண் பார்வை கிடைத்தால் கூட நம்ம வந்து முக்தி ஒரு இன்னும் மேல் படிக்க போயிடுவோம் என்று இதனை உறுதி செய்கிறார். ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 6ஆம் அத்தியாயம். இது படிக்கணும் இல்லையா? யார் வந்திருக்கா? லீலாவதி மாதாஜி படிக்கிறா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 6ஆம் அத்தியாயம் 10 ஸ்லோகத்தில் நாரதர் யுதிஷ்டரிடம் கூறுகிறார். அன்பார்ந்த அரசனே, முகுந்தன் எனப்படும் பகவான் கிருஷ்ணரே பாண்டவர்களுக்கும் யதுகுலத்தினருக்கும் நித்திய பாதுகாவலராக இருக்கின்றார். அவரே எல்லா வழிகளிலும் உனது ஆன்மீக குருவும் உபதேசகரும் ஆவார். நீ வழிபடுவதற்குரிய ஒரே இறைவன் அவரே ஆவார். அவர் நேசமும் பாசமும் மிக்கவர். உனது தனிப்பட்ட மற்றும் குடும்ப நடவடிக்கைகள் அனைத்தையும் இயக்குபவர் அவரே. இருந்தும் என்ன சொல்ல, உனது ஏவலரை போல் சில சமயம் அவர் உனது கட்டளைகளை நிறைவேற்றுகிறார். மன்னா, நீ சிறந்த நல்வினை உடையாய். ஏனென்றால் பரமபுருஷ பகவானால் உனக்கு அருளப்பட்டிருக்கும் இந்த நற்பெயர்கள் எல்லாம் பிறரால் கனவிலும் கருத முடியாதனவன்றோ என்ற இச்ச்லோகத்தின் பொருள் என்னவென்றால், பகவான் மிக எளிதில் முக்தி அருள்வார். ஆனால் அவர் ஒரு ஆத்மாவுக்கு பக்தி தொண்டினை மிகவும் அரிதாகவே அருள்கின்றார். ஏனென்றால் மூலம் ஒரு பக்தனால் பகவானே பெறப்படுகிறார் என்பதாகும். பிரம்மத்துடன் ஒன்று கலப்பதிலுள்ள இன்பம். ஸ்ரீல ரூபகோஸ்வாமி பிரம்மானந்தம் அல்லது பிரம்மத்துடன் ஒன்று கலப்பதால் உண்டாகும் 1 கோடி இன்பம் என்று கூறுகிறார். ஹரிபக்தி சுதோதயத்தில் பிரகலாத மன்னர் பகவான் நரசிம்மரை தனது வழிபாடுகளின் மூலம் ஆற்றுப்படுத்தும் பொழுது கூறுகிறார். போற்றுதற்குரிய ஜெகதீஸ்வரரே, உமது தரிசனத்தால் நான் உன்னத இன்பம் பெற்று ஆனந்த கடலில் மூழ்கிவிட்டேன். இந்த ஆனந்த கடலுடன் ஒப்பிடும் பொழுது பிரம்மானந்தம் என்பது ஒரு பசுவின் குளம்படி பள்ளத்தில் உள்ள நீரின் அளவை விட சிறிதே ஆகும் என்று. அதுபோல் ஸ்ரீமத் பாகவதத்திற்கு உரையாக ஸ்ரீதர சுவாமிகள் இயற்றியுள்ள பாவார்த்த தீபிகையில், போற்றுதற்குரிய பகவானே, நற்பேருடைய சிலரே உமது பக்தி ரசாமிரத கடலில் நீந்திக் கொண்டிருக்கின்றனர். அவர்கள் உமது லீலைகளை பற்றிய சரித்திரங்களில் உள்ள அமிர்தத்தினை சுவைத்துக் கொண்டிருக்கின்றனர். அப்படிப்பட்டவர்களே அறம், பொருள், இன்பம், வீடு என்பவற்றிலிருந்து பெரும் இன்பத்தினை ஒன்றுமில்லாததாக செய்யும் பேரின்பத்தினை அறிந்தவர்கள். அப்படிப்பட்ட உன்னத பக்தன் பக்தி தொண்டில் பெறும் இன்பத்தை விட பிற இன்பத்தை தெருவில் கிடக்கும் துரும்பை விட சிறந்ததாக கருத மாட்டான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், நம்ம இது வரைக்கும் படிச்சோம்.
இங்க தனி மனிதன். ஆஹ் இப்ப நான் வந்து நம்ம தனி மனிதனால அதெல்லாம் பண்ண முடியாது. பகவானுடைய அருளும் வேணும். ஆச்சாரியர்கள் அருளும் நமக்கு வேணும். அது படிச்சோம் நம்ம. அப்புறம் இச்சைகள் இருந்து முற்றிலும் விடுதலை பெற்ற தூய பக்தன். அந்த யாரு நம்ம ஆச்சாரியர் எப்படி இருக்கணும்? அவங்களுக்கு ஒரு இச்சையும் இல்லை, பௌதிக இச்சையெல்லாம் இல்லாம முற்றிலும் அவன் விடுதலை பெற்றிருக்கான்னா அந்த அவருடைய திருவடிகளோடு பாத தூசி நம்ம அப்படின்னா என்னது, அவ்வளவு அவரிடத்தில் பக்தி பண்ணி அவருக்கு சேவை புரிஞ்சாலே நமக்கு வந்து இந்த இது கிடைக்கும் நிச்சயமா. ஸ்ரீமத் பாகவதம் இது வந்து எங்க கொடுத்திருக்கு? ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 6ஆம் அத்தியாயத்தில் 18வது ஸ்லோகத்தில் நாரதர் யுதிஷ்டிரிடம் சொல்றாரு. என்ன சொல்ற? அன்பார்ந்த அரசனே, முகுந்தன் எனப்படும் முகந்தம் எனப்படும் பகவான் கிருஷ்ணனே பாண்டவர்களுக்கும் எது குலத்தின் எது எது வம்சத்துல அந்த உங்களுக்கு எல்லாருக்குமே நித்திய பாதுகாவலராக இருக்கின்றார். அந்த ஸ்டோரி தெரியும் இல்லையா? நான் வந்து என்னோட இது அக்ஷௌணிகள்லாம் இருக்கு. என்னது, குதிரைப்படை, யானைப்படை எல்லாம் இருக்கு. நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் வேணும்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறாங்க. யாரு? துரியோதனனும் அர்ஜுனனும். அர்ஜுனன் கேட்கிறான், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. எனக்கு எல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், உங்களுடைய அருள் இருந்தா போதும் அப்படின்னு. அப்ப இவன் நினைக்கிற என்ன முட்டாளா இருக்கான்னு. யாரு? யுதிஷ்டர் நினைக்கிறேன் என்ன முட்டாளா இருக்கான், இப்படியா யாராவது கேட்பா? அப்ப சொன்ன, உனக்கு என்ன வேணும் யுதிஷ்டா அப்படின்னு. இல்ல யுதிஷ்டர் இல்ல, இவன் துரியோதனன் மாதாஜி, துரியோதனன். துரியோதனன் உனக்கு என்ன வேணும்? துரியோதனன் கொண்டானே, எனக்கு அக்ஷௌணிகள்லாம் வேணும். ஓ, அதெல்லாம் கொடுக்குறேன் அண்ணா, நான் வர மாட்டேன்னு. இல்ல பரவாயில்ல, எனக்கு வந்து உங்க யானைப்படை, குதிரைப்படை, ஆட்படையெல்லாம் கொடுங்க அப்படின்னு. ஆனா இந்த மாதிரி நினைக்கிறவன் வந்து அர்ஜுனன் பார்த்து இவன் எவ்வளவு முட்டாளா இருக்கான்னு நினைக்கிறான். அர்ஜுனன் அப்பவும் சொல்றான் வந்து, இல்ல எனக்கு வந்து நீங்க இருந்தா போறேன்னு. இவர் திரும்பி கண்டிஷன் சொல்றார். நான் என்னோட குதிரை மண்டா, யானை மண்டான்னு சொல்றேன், நான் மாத்திரம் வேணும்னு சொல்றேன். ஆனா நான் வந்தா ஹெல்ப்பாவே இருக்க மாட்டேன். ஐ வில் நாட் ஃபைட் ஆல்சோ, நான் சும்மா தான் இருப்பேன். பரவாயில்ல, உங்களோட என்னது ஒரு சங்கம் இருந்தா போறோம் எங்களுக்கு. ஏன்னா நல்லா புரிஞ்சுட்டு இருக்கோம், ஒரு பக்தனுக்கு அதுதான் வேணும். பகவானுக்கு இது பக்தனுக்கு என்ன வேணும்? பகவானுடைய சங்கம் இருந்தா போறோம். பகவான் நீ என் கூட இரு, நான் உன் பக்கத்துல இருக்கேன், நீ என் கூட இரு, நான் எது பண்ணாலும் உனக்கு அர்ப்பணிக்கிறேன், உன்னையே நினைத்துன்னு இருக்கேன், நீங்க இருந்தா போறேன், எனக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கும். என்னதான் ஒரு பக்தன் கேட்பானே தவிர அவன் வேற ஒண்ணும் வேண்டவே மாட்டான். சோ அதேதான் இங்க திரும்பி கொடுத்திருக்கு. பகவான் வந்து என்னது, கிருஷ்ணர் எப்போ யார் கூட இருந்திருக்கா? யது குலத்தின் பாண்டவர்கள் கூட எப்பவுமே இந்த யுதிஷ்ட மகாராஜ் அவர் வந்து பெரிய அண்ணா தானே, அவர் கூட நித்தியம் எதுகுலத்தினருக்கும் நித்திய பாதுகாவலராகவே இருந்திருக்கின்றார். இப்ப எதுகுலனா கௌரவர்களும் எதுகுலத்துல இருந்தவங்க தான். ஆனாலும் இல்ல அவங்க எதுவும் இல்ல, சாரி, எதுகுலம்னா இவருக்குதான் கிருஷ்ணருடைய குலம், அதுதான் எதுகுலம். சாரி, அது வந்து இது குரு வம்சத்தை. எதுகுலர்னா இவர் பிறந்த அந்த ஊருக்கு யாதவாஸ், அவங்களுக்கு எல்லாம் அவர் வந்து எப்பவுமே உற்ற துணையா இருந்தார். என்ன கஷ்டம் வந்தாலும் நான் இருக்கேன்னு பாதுகாவலரா இருந்திருக்கார். சோ அவரே எல்லா வழிகளிலும் உன்னத ஆன்மீக குருவும் உபதேசராகவும் அப்புறம் என்னது ஆவார். நீ வழிபடுவதற்குரிய ஒரே இறைவன் அவரே ஆவார். இப்ப நம்ம எல்லாம் என்னது, ஒரே கடவுள் இவர் தான். நம்ம வந்து நம்ம நம்பி அவரை அணுகினா போரும், எல்லாமே பாக்கியெல்லாம் கிடைத்து விடும். அப்படி அவர் நேசமும் பாசமும் மிக்கவர். உனது தனிப்பட்ட மற்றும் குடும்ப நடவடிக்கைகள் அனைத்தையும் இயக்குபவர் அவரே. இருந்தும் என்ன சொல்ல உனது ஏவலரை போல் சில சமயம் அவர் உனது கட்டளைகளை நிறைவேற்றுகிறார். நமக்கு என்ன ஒரு இது ஏவலர்னா இது இல்லையா, வேலைக்காரன் மாதிரி. நம்ம டிமாண்ட் பண்றோம், என்னப்பா இது கொடுக்க முடியாதா, இது பண்ண முடியாதா அப்படின்னா, அதுக்கு என்ன கொடுத்து விடுறேனே பண்றேனே அப்படின்னு நம்ம என்ன அவர்கிட்ட இருந்து வேலையை பண்ணி வாங்கிக்கிற போல நம்ம வந்து அப்போ பண்றாரு கிருஷ்ணா. அதுக்கெல்லாம் நீ வாட் யூ திங்க் ஆஃப் யுவர் செல்ஃப், நான் பகவான், நீ எங்கிட்ட பேரம் பேசுற அப்படிலாம் கேட்க மாட்டாராம். அவர் வந்து எஸ் உனக்கு அருளுறேன் அப்படின்னு. நிறைய நம்ம டிவோட்டிஸ்க்கே நிறைய அந்த மாதிரி எல்லாம் மேஜிக்கல் எஃபெக்ட் எல்லாம் நடந்திருக்கு, நம்ம கேட்காமயே நடந்திருக்கு, அது நமக்கு சாதகமா. சோ அதெல்லாம் தான் வந்து பகவான் கிருஷ்ணரோட இதெல்லாம் தான் ரொம்ப என்ன சொல்லுவா, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம பார்க்கலாம். அதை நினைச்சு நம்ம வந்து பக்தியா பக்தி பண்றது இல்ல, பட் இட் ஹேப்பன்ஸ். அப்புறம் என்னது, போல சில சமயம் அவர் தனது உமது கட்டளைகளை நிறைவேற்றுகிறார். ஒரு ஏவலர் மாதிரி வந்து உன்னோட கட்டளையெல்லாம் வந்து நிறைவேற்றுறதுக்கு அவர் ரெடியா இருக்கார். மன்னா நீ சிறந்த நல்வினை உடையாய், ஏனென்ற பரமபுருஷ பகவானால் உனக்கு அருளப்பட்டிருக்கும் இந்த நற்பெயர்கள் எல்லாம் பிறரால் கனவிலும் கூட கருத முடியாது. ஏன்னா யுதிஷ்ட மகாராஜா எப்படி ரொம்ப தர்மம், அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் தர்மம் தான். நான் அப்படியே இது போவோம், எனக்கு வந்து எல்லாமே லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, ஆனா அதர்ம வழியில அவர் போவே மாட்டார், உண்மைதான் பேசுவார், அதர்ம வழியில போக மாட்டார். அந்த மாதிரி அவருக்கு. சோ அவருக்கே அது இது சொல்றாரு, என்னது பரமபுருஷ பகவானால் அருளப்பட்டிருக்கும், உனக்கு அந்த மாதிரி ஒரு குணம் எல்லாம் அருளப்பட்டிருக்கும். இந்த நற்பெயர்கள் எல்லாம் பிறரால் கனவில கூட அவங்களுக்கு எல்லாம் கிடைக்காது, கருத முடியாதவன் நன்றோ
என்ற இஸ்லோகத்தில் பொருள் என்னவென்றால் பகவான் மிக எளிதில் முக்தி அருள்வார். யாருக்கு? பக்தனா இருக்கிறவனுக்கு கண்டிப்பா அவர் வந்து கொடுப்பார். ஆனா யாருக்கு கொடுப்பார்? அந்த மாதிரி நம்ம பக்தி தொண்டு அந்த மாதிரி இருக்கணும். ஆனால் அவர் ஒரு ஆத்மாவுக்கு பக்தி தொண்டினை மிகவும் அச்சா முக்தி வேணா கொடுக்கிறார், அந்த இதுல கொடுத்திருக்கார். முக்தி வேணா கொடுப்பார், ஆனா பக்தி தொண்டு அந்த ஒரு மூளை நமக்கு கொடுக்கிறார் அப்படின்னா ரொம்ப ரேர் தான். அதுலயும் நம்மள இப்ப செலக்ட் பண்ணி நம்ம எல்லாம் பக்தி பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றோம், மங்களாரத்தி வரும், நிவேதியம் பண்றோம், இதெல்லாம் பண்றோம்னா, ஜபம் பண்றோம், இதெல்லாம் நம்மள செலக்டட் ஃபியூ, இவ்வளவு மனிதர்கள் இருக்கு, அதுல நம்மளை செலக்ட் பண்ணி இதெல்லாம் பண்ண வைக்கிறார் அவர். சோ அவர் ஒரு ஆத்மாவிற்கு பக்தி தொண்டினை மிக அரிதாகவே அருள்கின்றனர். ஏனென்றால் பக்தி தொண்டின் மூலம் ஒரு பக்தனால் பகவானே பெறப்படுகின்றார் என்பதாகும். சோ அதனால எல்லாருக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு என்னது விஐபி பாஸ், இட்ஸ் லைக் விவிஐபி பாஸ் எல்லாருக்கும் கிடைக்காது இல்லையா, ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டி தான் கொடுப்பாங்க. அதே போல நம்ம we are all selected few, நமக்கெல்லாம் பக்தி தொண்டு பண்ண ஆரம்பிச்சதுனால இன்னும் போராது, இன்னும் பண்ணணும், பட் அட்லீஸ்ட் we are stepped into that. அப்புறம் பிரம்மத்துடன் ஒன்று கலப்பதில் உள்ள இன்பம். பகவானோட 3 நிலைகள் தெரியும் நமக்கு. அதுல பிரம்மன்னா என்னது? ஒரு ஒளி வடிவமா இருக்கிற கடவுள். அவருக்கு ஒரு ரூபம் இல்லை அப்படிங்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள இது பிரம்மன் சொல்லிட்டு அதுக்கு பேரு. சோ ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பரமானந்தம் அல்லது பிரம்மத்துடன் ஒன்று கலப்பதால் உண்டாகும் ஒரு கோடி இன்பம் பக்தி தொண்டு என்னும் கடலில் இருந்து உண்டாகும் அணு அளவு இன்பத்திற்கு ஈடாகாது என்று கூறுகிறார். சோ அது என்னது? பிரம்ம அரூபவாதிகள்லாம் வந்து பிரம்மத்தோட ஐக்கியமாயிடுறாங்க. அவங்களுடைய முக்திங்கிறது என்னது? அவ்வளவு பக்தியில அவங்க அவ்வளவு மெடிடேட் பண்ணி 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 பகவான் கூட நாங்க இணைந்து விடுவோம்னு, அதுல உள்ள சுகம் அவங்க நினைக்கிறாங்க அதுதான் பரம சுகம்னு. ஆனா பக்தி தொண்டுல பண்ற சுகம் வந்து ஒரு என்ன கால் பங்கு எனக்கு அளவு கொடுத்துருக்கா, ஒரு அணு அளவு கூட அதோட ஈக்குவேட் பண்ண முடியாது. அந்த சுகம் வந்து நம்ம பண்ற ஒரு பக்தி தொண்டுல பண்ற அந்த ஒரு அணு அளவு உள்ள சுகம் கூட அதுக்கு வந்து ஈக்குவேட் பண்ண முடியாது, ஈடாகாது என்று கூறுகிறார். ஹரிபக்தி சுதோதயத்தில் பிரகலாத மன்னர் பகவான் நரசிம்மரை தமது வழிபாடுகளின் மூலம் ஆற்றுப்படுத்தும் பொழுது கூறுகிறார். அப்போ எனக்கு அதுவும் அந்த இது நன்னா இருக்கும். எனக்குதான் ஒண்ணும் தெரியாதப்ப சொல்றாரு, உனக்கு எல்லாம் இப்ப நான் அருளறேன், எல்லாம் பௌதிக இன்பம்லாம் தரேன், வேண்டவே வேண்டாம், நான் மாட்டின்னு விடுவேன், எனக்கு பௌதிக இன்பம்னா கொடுத்து திரும்பி அதுல வந்து நான் என்னது டிஸ்ட்ராக்ட் ஆயிடுவேன், எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம் அப்படிங்கிற அந்த குழந்தைக்கு எவ்வளவு அறிவு. போற்றுதற்குரிய ஜெகதீஸ்வரே, உமது தரிசனத்தால் நான் உன்னத இன்பம் பெற்று ஆனந்த கடலில் மூழ்கிவிட்டேன். இந்த ஆனந்த கடலுடன் ஒப்பிடும் பொழுது பிரம்மானந்தம் என்பது ஒரு பசுவின் குழம்பு, ஃபுட் பிரிண்ட் சொல்லுவாங்களே, இந்த காலு இது அது நடந்து போகும்போது அதுல வந்து ஒரு இது வரும் இல்லையா, பள்ளம், அதோ காஃபோடு ஒரு பசு மாட்டோடு கால் வச்சுன்னு போகும்போது அந்த கால் வச்ச இடம் இருக்குமே, அந்த இடத்துல எவ்வளவு தண்ணி இருக்கும், அவ்வளவுதான் சுகங்கிறது. எதை கம்பேர் பண்ணா? நான் இருக்கிற பக்தி தொண்டை கம்பேர் பண்ணா இந்த இது என்னது இந்த ஆனந்தம் எதே பௌதிகம் என்ன கொடுத்துருக்க, உமது தரிசனத்தால் உமது தரிசனத்தால் உண்டாகும் இன்பம் எப்படி? பிரம்மானந்தம். வந்து இதுல பிரம்மானந்தம்னா பிரம்மத்துடன் கலந்து அந்த ஒரு இன்பம். அது எனக்கு எப்படி தெரியறது? அந்த காஃபோட ஃபுட் பிரிண்ட்ல எவ்வளவு தண்ணி இருக்கும் அவ்வளவுதான் அது இன்பம். ஆனா இது எப்படி நான் இப்ப அனுபவிக்கிற இன்பம் எப்படி? கடல் அளவு போல அந்த மாதிரி ஒரு இன்பம். அப்ப நீக்கு அந்த பௌதிக இந்த பிரம்மத்துடன் இணையும் அந்த இன்பம் எல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற. ஒப்பிடும்பொழுது பிரம்மானந்தம் பிரம்மத்துடன் ஒன்று சேர்ற அந்த பிரம்மானந்தம் என்பது ஒரு பசுவின் குளம்படி பள்ளத்தில் உள்ள நீரின் அளவை விட அதை விட சிறிதே ஆகும். ஹூஃப் பிரிண்ட் அப்படின்னு வரும் என்று. அதுபோல ஸ்ரீமத் பாகவதத்தில் உரையாக ஸ்ரீதர சுவாமிகள் இயற்றியுள்ள பாவார்த்த தீபிகையில் போற்றுதற்குரிய பகவானே, நற்பேருடைய சிலரே உமது பக்தி ரசாமிரத கடலில் நீந்தி கொண்டிருக்கின்றனர். அவர்கள் உமது லீலைகளை பற்றிய சரித்திரங்களில் உள்ள அமிர்தத்தை சுவைத்துக் கொண்டிருக்கின்றனர். ரொம்ப செலக்டிவ் ஃபியூ தான் they are able to understand அப்படிங்கிறார். அப்படிப்பட்டவர்களே அறம், பொருள், இன்பம், வீடு என்பவற்றிலிருந்து பெரும் இன்பத்தினை ஒன்றுமில்லாததாக செய்யும் பெரும் இதை கம்பேர் பண்ணி, எனக்கு வீடு இருக்கு, இன்பம் இருக்கு, பொருள் இருக்கு, நல்ல பண வசதி இருக்கு, எல்லாம் இருக்கு என்கிட்ட, ஆனா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பகவானுடைய அந்த பேரின்பம் எப்படி அதை கம்பேர் பண்றதுக்கு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறார். ஒன்றுமில்லாததாக செய்யும் பேரின்பத்தை அறிந்தவர்கள், அப்படிப்பட்ட உன்னத பக்தன் பக்தி தொண்டில் பெரும் இன்பத்தை விட பிற இன்பத்தை தெருவில் கிடக்கும் துருமை விட அவன் அதெல்லாம் ஆசையப்பட மாட்டான். தெருவில் ஏதோ துரும்பு இருக்குன்னா அதெல்லாம் எட்டி கூடி பார்க்க மாட்டானே, அந்த மாதிரி அவன் வந்து என்றானான் சிறந்ததாக கருத மாட்டான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓகே, இது வந்து நான் வேற யாரும் இல்லையா ஜாயின் பண்றேன். ஆல்ரெடி கிருஷ்ணரை பயப்படுத்துதல். அப்ப எப்படி கிருஷ்ணரை எப்படி பயப்படுத்துறது, எப்படி அட்ராக்ட் பண்றது?
ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி தொண்டு கிருஷ்ணரையும் கூட பயப்படுத்த வல்லது என்று கூறுகிறார். கிருஷ்ணரை வந்து பக்தியால தான் வந்து பயப்படுத்த முடியும். அவருக்கு வந்து நான் பணம் கொடுக்குறேன், காசு கொடுக்குறேன், அதெல்லாம் எல்லாம் வந்து மயங்க மாட்டார். நிறைய உங்களை பத்தி நான் கீர்த்தனம் எல்லாம் பாடுறேன், பக்தியே இல்ல, வெறும் ஞானத்தை வளர்த்துட்டேன், வெறும் இந்த வந்து என்னது யோகா சிஸ்டம் எல்லாம் பண்ணினேன், அதுல எல்லாம் வந்து பகவான் மயங்க மாட்டார். பகவான் எதுல மயங்குறார்? அவருக்கு அன்பு தொண்டு புரிந்தாலே போதும். அவருக்கு வந்து தினமும் நிவேதனம், அவருக்கு தினமும் வந்து மங்களாரத்தி பார்க்கும்போது அவரை பார்க்கணுமா, அவருக்கு அதை விட ஆனந்தம் என்ன? ஆஹா, இந்த பக்தர்கள்லாம் வந்துடுறாங்க என்ன பார்க்கறதுக்கு. சோ அதுதான் வந்து அவருக்கு பெரிய ஆனந்தம். அதெல்லாம் ஒரு டிவோஷனல் சர்வீசஸ் தான். இந்த மாதிரி கிளாஸ் அட்டன் பண்றது, அவருடைய நாமம் சொல்றது, இதுலதான் அவர் வந்து அவரை ஈஸியா வந்து கேப்சர் பண்ணலாம் நம்ம. சோ பக்தி தொண்டு கிருஷ்ணரையும் கூட பயப்படுத்த வல்லது என்று என்று கூறுகிறார். பக்தி தொண்டு தான். சோ கிருஷ்ணர் அனைவரையும் பயப்படுத்துகின்றார். அவர் எல்லாரையும் அட்ராக்ட் பண்றார், அதனாலே கிருஷ்ணான்னு பேரு. ஆனா கிருஷ்ணரை வந்து பயப்படுத்தணும்னா என்னது? ஆனால் பக்தி தொண்டோ கிருஷ்ணரையே பயப்படுத்துகின்றது. அதனாலதான் ராதாராணி இவ்வளவு அட்ராக்ட், என்கிட்ட என்ன இருக்குன்னு ராதாராணி இவ்வளவு அட்ராக்ட் ஆறா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கேள்வி. ஏன்னா அவ பக்தி பண்றா, அவ்வளவு பக்தி பண்றா. தட்ஸ் வை ஷி இஸ் கெட்டிங் அட்ராக்டட் டு கிருஷ்ணா ஆல்சோ. கிருஷ்ணா இஸ் கெட்டிங் அட்ராக்டட் இருக்கு. கிருஷ்ணா இஸ் கெட்டிங் அட்ராக்டட் டு ராதா. ஏன்? அவருடைய பக்தினால. அப்ப பக்தினாலதான் பகவானை வந்து நம்மள we can capture him. அப்படி பக்தி தொண்டின் உயர் அடையாளமாக திகழ்பவர் ராதா. இதுல வந்திருக்கேன். ராதாராணி அவர். கிருஷ்ணர் மதனமோகனன் எனப்படுவார். இதன் பொருள் அவர் 1000 மன்மதன்களின் எழிலையும் வெல்லும் எழிலுடையவர். அவ்வளவு வந்து அவர் எழிலாம் எப்படி இருக்கும்? மன்மதன் ஒரு அம்பு விட்டாலே அவ்வளவு மயக்கத்துல போயிடுவாங்க. ஆனா அவருடைய 1000 அம்பு விட்டாலும் உள்ள அது கூட ஈடு இணையாகாது. பகவானுடைய அவ்வளவு நல்ல ஒரு அழகும் எழிலும் இருக்கும் அப்படின்னு என்பதாகும். ஆனால் ராதாராணியோ அதைவிட அதிக எழிலுடையவர் என்பதாகும். அதனால்தான் வந்து she is able to attract, first of all she is getting, கிருஷ்ணா is getting attracted to ராதாராணி. அப்புறம் என்னது, ராதாராணி வந்து கிருஷ்ணரை அட்ராக்ட் பண்ற. ஓகே, அந்த ராதாராணியே கிருஷ்ணரை அட்ராக்ட் பண்றேன்னா அவள்கிட்ட என்ன அந்த குவாலிட்டி இருக்குன்னா தொண்டு செய்யறப்ப. அவர் வந்து அதான் சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன் நம்ம கிளாஸ்ல. அவர் பகவான் கொடுக்குற ஆஃபர் பண்ற ஒரு ஐட்டம் இட் வில் நெவர் பி ரிப்பீட்டட். நம்ம டெய்லி வைக்கிறதுக்கே அழுதுன்னு இருக்கும். திரும்பி வந்துடுத்தா, திரும்பி இன்னைக்கு நேத்த டெய்லி என்ன ஆஃபர் பண்ணுமா, என்ன டெய்லி ஆஃபர் பண்றது. அவரும் எடுத்துக்கிறது இல்லை, சும்மா அதை காட்டிட்டு நம்மளே தான் சாப்பிட போறோம். அதுக்கே இவ்வளவு சோம்பேறித்தனம். எவ்வளவு பேர் தான் கொடுக்குறாங்க இல்லையா? இன்னைக்கு பார்த்தேன் நோபடி இஸ் இன்ட்ரெஸ்டட். உங்களுக்கு தெரியாது யாருக்கு? ஸ்ரீலட்சுமி மாதாஜி, லீலாவதி மாதாஜிக்கு தெரியாது, கண்ணம்மா மாதாஜிக்கு தெரியாது. நாங்க இதுல போடுறோம். இப்ப நம்ம கிளாஸ்ல நிறுத்திட்டோம் இல்லையா? இதுல அட்மின் குரூப், டீச்சர்ஸ் குரூப்ல போட ஆரம்பிச்சிட்டோம். யாரும் மங்களாரத்திக்கு வரதில்லை. நாங்களாம் டீச்சர்னா ஒன்லி டீச் பண்ணுவோம், போவோம், மாலை ஜபம் பண்ணுங்க, ஆயாச்சு, எங்க டியூட்டி ஆயாச்சு. உங்களை பண்ண வைப்போம். இல்ல, உங்ககிட்ட சொல்லுவோம் நீங்க பண்ணுங்க, உங்ககிட்ட சொல்லுவோம் நீங்க மங்களாரத்தி வாங்க, அவ்வளவுதான். நாங்கெல்லாம் வரது கிடையாது. நாங்களாம் ஆஃபரும் பண்ண மாட்டோம், நாங்களாம் ஜபமும் பண்ண மாட்டோம். அந்த கேட்டகரியில இப்போ போயிட்டு இருக்கேன். எனவே அதெல்லாம் அவா பண்ணினா அவா அப்படி முன்னாடி போவாங்க. யாரு பண்ணலையோ அவங்களுக்கு போச்சு, அவ்வளவுதான். எனிவே என்னது எங்க இருந்தேனா? மதனமோகனன் எனப்படுவர். இதன் பொருள் அவர் 1000 மன்மதன்களின் எழிலையும் வெல்லும் எழிலுடையவர் என்பதாகும். ஆனால் ராதாராணியும் அதைவிட அதிக எழிலுடையவர் என்பதாகும். ஏன்னா கிருஷ்ணர் இஸ் கெட்டிங் அட்ராக்டட். அந்த மாதிரி அவர் அப்போ கிருஷ்ணர் எப்படி அட்ராக்ட் ஆறார்? ஒன்லி த்ரூ டிவோஷனல் சர்வீஸ். நம்ம எப்படி டிவோஷன் காட்டுறோமோ அதுபோல he gets attracted. அவரால் கிருஷ்ணரை கூட பயப்படுத்த முடியும். ஆகையால் பக்தர்கள் அவரை மதன மோகன மோகினி, பகவான் மதன மோகன்னா அவ யாரு? மதன மோகன மோகினி. அந்த மாதிரி மோகம் அப்படின்றது அட்ராக்டிவ். அதாவது மன்மதனையே பயப்படுத்துபவரையும் பயப்படுத்துபவர் என்பதாகும். இப்போ ராதாராணி அதை விட ஒரு ஸ்டெப் மேல. அப்படி சோ பக்தி தொண்டு செய்தல் என்பதற்கு ராதாராணியின் காலடி சுவடுகளை பின்பற்றுவது என்று பொருளாகும். தங்கள் பக்தி தொண்டில் நிறைவு பெறுவதற்காக விருந்தாவனத்தில் உள்ள பக்தர்கள் தங்களை ராதாராணியின் பாதுகாவலின் கீழ் வைத்துக் கொண்டனர். அப்ப என்ன, நமக்கு யாருடைய இது வேணும்? ப்ரொடெக்ஷன் ராதாராணி. ராதாராணியோட அப்போ ராதாராணிக்கு ஒரு பரிசனம் வரும். இவங்க எல்லாம் என்னுடைய பக்தர்கள், கிருஷ்ணா இவங்க எல்லாம் என்னுடைய பக்தர்கள், ரொம்ப என்ன வழிபடுறாங்க. அப்படியா ராதாராணி, நீ என்ன சொல்றேன் நான் செய்யறேன். ஏன்னா ராதாராணி இஸ் அப்படி ஒரு ஃபேவரட் பகவானுக்கு. அவ்வளவு வந்து he is attracted to ராதாராணி. அப்ப அவ என்ன சொன்னாலும் கேட்பார். அப்ப அதனால என்னது, ஃபேன்ஸ் ஃபார் ராதாராணி இஸ் மோர். சோ பக்தர்கள் தங்களை ராதாராணியின் பாதுகாவலில் கீழ் வைத்துக் கொண்டனர். நாங்க வந்து கிருஷ்ணரை வழிபடுறோம், ஆனா ராதாராணி நமக்கு வேணும் ஃபர்ஸ்ட்.
அதாவது பக்தி தொண்டு என்பது உலகில் ஒரு நடவடிக்கை என்று, சும்மா ஏதோ பண்ணினோம் அந்த மாதிரி கிடையாது. அது ராதாராணியின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிறது என்று கூறலாம். பகவத்கீதையில் மகாத்மாக்களை தெய்வீ பிரகிருதி தெய்வீ பிரகிருதி தெய்வீ பிரகிருதி மகாத்மாக்கள்லாம் தெய்வத்தோட அருள் கிடைக்கிற அந்த இதுல இருக்காங்க. அதாவது ராதாராணி என்னும் அகசக்தியின் பாதுகாவலின் கீழ் உள்ளனர். மகாத்மா வந்து அகசக்தினது இந்த புறசக்தி அகசக்தி இது இல்லையா, பவர்ஃபுல். அந்த அகசக்தியின் கீழ் அவங்க வந்து மகாத்மாக்கள்லாம் இருக்காங்க என்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் கிருஷ்ணனின் அகசக்தியின் கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பதால் பக்தி தொண்டு கிருஷ்ணரையே கூட பயப்படுத்துகிறது. அதனால இப்ப என்னது, ராதாராணியோட ப்ரொடெக்ஷன் இருக்கும்போது கிருஷ்ணன் இஸ் ஆல்சோ கெட்டிங் அட்ராக்டட் டுவர்ட்ஸ், அவரை வந்து நமக்கு அருளுவார். சோ இவ்வுண்மை கிருஷ்ணரால் ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 14ஆம் அத்தியாயம் 20வது ஸ்லோகத்தில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதில் அவர் கூறுகிறார், அன்பிற்குரிய உத்தவனை, உத்தவ கீதை தான் அந்த 11வது இது வந்து காண்டத்துல. அன்பிற்குரிய உத்தவனை, எனது பக்தர்களால் எனக்கு செய்யப்படும் பக்தி தொண்டில் நான் பயப்படுவது போல் யோகத்தினாலோ தத்துவார்த்த யோகத்தினாலோ வேள்வி சடங்குகள் பண்ணேன், அந்த மாதிரி அதனாலயோ வேதாந்த கல்வி எல்லாம் படிச்சேன், நிறைய வேதாந்தம் படிச்சேன், அதை பண்ணேன் எல்லாம் டிப் ஆஃப் மை டங் இட் இஸ் செட். விஷ்ணு சாஸ்திரம் கடன்னு ஒப்பிக்கிறேன், என்ன பிரயோஜனம்? நீ ஒப்பிச்சேன்னு சொல்லி பக்கத்துல லோவனா கை தட்டுவா, அவ்வளவுதான். பக்தி இருக்கணும் அதுல. பக்தியோட நம்ம சொன்னோம்னா எஸ். அதுல பக்தி இல்ல, நான் சொன்னேன் இவ்வளவு அழகா ஸ்பீடா சொன்னேன் இல்லையா அப்படின்னா, ஓ ஆமா அப்படின்னா அதுல மனிதர்கள் வேணா மயங்கி போவா, கிருஷ்ணன் எல்லாம் மயங்க மாட்டார். கிருஷ்ணருக்கு என்ன மயக்கம்னாக்கா அவருக்கு பக்தி, நீங்க எப்படி பக்தி செலுத்துறீங்க அதுதான் பாக்குறாங்க. சோ கடுமையான தவங்களாலோ தானமாக எல்லாவற்றையும் தருவதுனாலோ, தானமா நிறைய பேர் கொடுக்குறாங்க, அதுல இன்னும் பேரும் புகழும் கிடைக்கிறதுக்கு வேண்டி பண்றாங்க, அதுல எல்லாம் அவர் வந்து அட்ராக்ட் ஆக மாட்டாங்க. தவங்கள் நிறைய பண்றாங்களே, நான் பயப்படுவதில்லை. உண்மையில் இவை எல்லாம் சால சிறந்த செயல்களாகும் என்ற போதிலும், நல்ல ஐட்டம், நல்ல செய்கைதான் இருந்தாலும் என்ற போதிலும், நான் பக்தர்களால் எனக்கு செய்யப்படும் உன்னத அன்பு தொண்டு என்னை பயப்படுத்துவது போல் அவை பயப்படுத்துவதில்லை. பாக்கியம்னு என்ன அட்ராக்டே பண்றது, இவங்க பக்தியோட என்னை என்ன அணுகி என்னெல்லாம் செய்யறாங்களோ, பக்தியோட எனக்கு என்ன ஆஃபர் பண்றாங்க, பக்தியோட என்னை எப்படி நாமத்தை சொல்றாங்க, இதுதான் என்னை வந்து அட்ராக்ட் பண்றது. பாக்கி எல்லாம் எனக்கு வந்து ஐ எம் நாட் கெட்டிங் அட்ராக்டட் டுவர்ட்ஸ் அதர் திங்ஸ். சோ கிருஷ்ணா எவ்வாறு அவரது பக்தர்களின் பக்தி தொண்டால் பயப்படுத்தப்படுகிறார் என்பது நாரதரால் ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டம் 10ஆம் அத்தியாயத்தில் 48-49 ஸ்லோகங்களில் விளக்கப்படுகிறது. அதில் நாரதா மன்னர் யுதிஷ்டருடன் உரையாடி கொண்டிருக்கும் பொழுது மன்னர் பிரகலாத மன்னரின் நற்பண்புகளை போற்றி புகழ்கிறார். அந்த சாப்டர்ல வருது. யாருடைய இது பிரகலாத மன்னரோட 5 வயசு குழந்தைதான், ஆனா இவ்வளவு ஒரு பக்தி, எப்படி ஒரு ஸ்ட்ராங் பிலீவர் ஆஃப் காட், இவ்வளவு எல்லாம் வந்து அரக்க குலத்துல பிறந்தாலும் அவருக்கு வந்து நல்ல ஒரு பகவான் நம்பிக்கை. சோ அந்த மாதிரி அதை பத்தி போற்றி புகழறார். யாரு? நாரதர் மன்னர் யுதிஷ்டருக்கு இவரை பத்தி, பிரகலாத் மகாராஜாவை பத்தி சொல்றார். சோ ஒரு பக்தன் எப்போதும் பிற பக்தர்களின் செயல்களை போற்றுகிறார். சோ அந்த காலத்துல அப்படிதான் இருக்கும். ஒரு பக்தன் எப்பொழுதுமே பிற பக்தர், இந்த காலம் அப்படி இல்லை. ஒரு பக்தன் இன்னொரு பக்தனை அது எப்படி அவன் என்னை விட முன்னாடி பண்றான், அவன் ரொம்ப இதோ யோக்கியமோ, அவன் பக்தனா இருக்கணும், அவன் என்னத்தை பண்ணி கழிச்சு, இந்த மாதிரிதான் வந்து ஏட்டா போட்டின்னு இருப்பாங்க. அந்த காலம் அப்படி இல்லை. ஒரு பக்தன் இன்னொரு பக்தனை புகழுமா. ஒரு பக்தன் எப்பொழுதும் பிற பக்தர்களின் செயல்களை போற்றுகிறான். மகாராஜா யுதிஷ்டரோ பிரகலாதரின் குணங்களை போற்றுகிறார். இவரே ரொம்ப நல்லவர், யுதிஷ்டரே நல்லவர் இருந்தாலும் என்ன என்னை விட ஜாஸ்தி ஆயிடுத்தோ, பிரகலாதன் ரொம்ப பெருசா பண்ண, அந்த மாதிரிலாம் எண்ணம் இல்லாம பிரகலாதன் இவ்வளவு பக்தி பண்றான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரையே புகழறார், அந்த குணங்களை போற்றுகிறார். இவ்வாறு போற்றுவது தூய பக்தனின் ஒரு அடையாளமாகும். ஒரு நல்லா பக்தி பண்றான்னா அவனை போற்றுதற்குரிய அந்த ஒரு குவாலிட்டி யார்கிட்ட இருக்கும்? ஒரு தூய பக்தனுக்கு தான் இருக்கும். அது ஒரு அடையாளம். தட்ஸ் ஒன் ஆஃப் த குவாலிட்டி. ஒரு தூய பக்தன் தன்னை சிறந்தவனாக கருதுவதில்லை. அவன் பண்றவன் வந்து ஒரு பக்தனா இருக்கிறவனுக்கு தெரியாது அவனா. ஆனா இந்த ஒரு அனுமான் மாதிரி, எஸ் ஏதோ வேணும்னா சொல்லுங்க கொண்டு வந்து விடுறேன், ஏன்னா சீதையை பார்க்கணுமா, சரி போய் பழையில முத்திரிக்காலம் கொடுத்து எல்லாம் பண்ணலாம். ஆனா நான் தான் பண்ணினேன்னு அவருக்கு தெரியவே தெரியாது, அந்த பெருமையே கிடையாது அவருக்கு. அப்போ ஹம்பிளா அப்படி போய் உட்கார்ந்து இருப்பார். இவராலதான் எனக்கு எல்லாமே முடிஞ்சதுன்னு சொன்னா கூட அவருக்கு தெரியாது அவரோட பராக்கிரமசாலி, அவர் எவ்வளவு பெரிய ஒரு வந்து தேர்ச்சி பெற்றவன்னு அவருக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு பக்தனா இருக்கிறவன் அந்த மாதிரிதான் இருக்கும். அவன் எப்பொழுதும் தன்னை விட பிற பக்தர்களையோ சிறந்தவர்களாகவே கருதுகிறான். நான்லாம் ஒண்ணும் இல்லை, அவன்கிட்டே நான் படிக்கணும், அவன் என்ன நல்ல பக்தன் தெரியுமா, அவ்வளவு நல்ல பக்தி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பிற பக்தர்கள்ட்ட இருந்து இவன் அதை விட கம்மி அப்படின்னு நினைச்சுக்கிறான். யாரு? தூய பக்தர்கள்.
மன்னர் நினைத்தார், பிரகலாத மன்னரே பகவானின் உண்மை பக்தராவார். பிரகலாத மன்னரே பகவானின் உண்மை பக்தராவார். நான் அவ்வாறு அல்லேன். நான் அந்த மாதிரி கிடையாது. நான் பிரகலாத் மகாராஜா நல்ல தூய பக்தன், நான்லாம் அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆனஸ்டா ஒப்புத்துக்கிறார் என்று மன்னர் இவ்வாறு நினைத்த பொழுது நாரத அவரிடம் பின்வருமாறு கூறுகிறார். என்ன சொல்றார்? அன்பிற்குரிய யுதிஷ்டரே, நீங்களே பாண்டவ சகோதரர்களில் இவ்வுலகில் பெரும் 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 பேறு பெற்றவர்களாவீர். எல்லாம் கிடையாது, நீங்களும் நல்ல பக்தர் தான். பெரும் பேரு பின்னா உங்களுக்கும் நல்ல யூஆர் ஆல்சோ வெல் குவாலிஃபைட் டு கோ பேக் டு காட் ஹெட். நல்ல பேர் பெற்றவர்கள் தான் நீங்களும். முழுமுதற் கடவுள் பூமியில் அவதரித்து தம்மை ஒரு சாதாரண மனிதனை போல் உங்களுக்குள் தந்துள்ளார். எப்படி இல்லையா, உங்க கூடயே இருந்திருக்கார். யாருக்கும் அந்த மாதிரி பாக்கியம் கிடைக்கல. உங்க கூடயே இருந்து ஒரு சாதாரண மனிதனை போல உங்களுக்கு அவ்வளவு பக்க பலமா இருந்திருக்காருயா. எப்படி அவரால் இருக்க முடிஞ்சது? பிகாஸ் நீங்க எல்லாம் தூய பக்தர். அந்த மாதிரி இருந்ததுனால்தான் பகவான் உங்க கூட இருந்திருக்காரு. அவர் உங்களோடு எல்லா சூழ்நிலைகளிலும் உடன் இருக்கின்றார். அவர் உங்களோடு வாழ்ந்து கொண்டும் பிறர் கண்களில் இருந்து தம்மை மறைத்துக் கொண்டும் இருக்கின்றார். மற்றவர்களால் அவரை பரமபுருஷ பகவான் என்று அறிந்து கொள்ள முடியாது. ஆனாலும் அவர் இப்பொழுதும் உங்களோடு உங்கள் உறவினராக, உங்கள் நண்பராக, உங்கள் தூதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப எப்படி நீங்க நல்ல பக்தரா இருக்கிறதுனால எப்பவும் உங்க கூடயே இருக்கார். சாதாரண மனிதனை போலதான் இருக்கார். அவர் அவ்வளவு பெரிய கடவுள். அவரெல்லாம் தரிசனம் பண்ணணும்னா அவ்வளவு பெரிய மெடிடேஷன் பண்ணி அவரை பார்க்கணும். அந்த மாதிரி இருக்கிறவர் சாதாரண ஒரு ஆள் உங்களுக்கு கூடயே இருந்துட்டு உங்க எல்லா வேலையிலயும் பங்கெடுத்துட்டு அந்த மாதிரி இருக்காரு. அப்போ யாரு தூய பக்தன்? நீங்க தான். நீங்களாம் தூய பக்தனா இருக்கிறதுனால தானே பகவான் அப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து உரைக்கிறார். யாரு? நாரதர். பகவத்கீதையில் கிருஷ்ணன் விஸ்வரூபம் எடுத்த பொழுது அர்ஜுனன் பிரார்த்தித்தான் அப்படி வரணும். பிரார்த்தித்தான். என்ன பிரார்த்தித்தான்? போற்றுதற்குரிய கிருஷ்ணரே, நான் உம்மை எனது மைத்துனனாக கருதி கிருஷ்ணா நண்பா என்றெல்லாம் விழித்து உமக்கு அவமரியாதை அழைத்து விட்டேன். அது 11th சாப்டர்ல வரும். எல்லாம் விஸ்வரூபம் எல்லாம் பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப நடுக்கம் என்ன சொல்றாரு? ஹே யாதவா, ஹே இப்படி எல்லாம் நான் உன்னை இகழ்ந்து பேசியிருக்கேன். நீ எவ்வளவு பெரிய கடவுள் இல்லையா? அதெல்லாம் தெரியாம என்னது ரொம்ப சீப்பாலாம் ஒண்ணு நடத்துறீங்க. கூட சேர்ந்து சாப்பிட்டுருக்கோம், கூட படுத்துட்டு இருக்கோம், கூட விளையாடுக்கோம். யாதவா இங்க வா, அப்படியெல்லாம் கூப்பிட்டுருக்கேன். நான் உன்னை ரொம்ப அவமரியாதை எல்லாம் பண்ணிருக்கேன், என்னை மன்னிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ அதேதான் இதை கொடுத்திருக்கு. நான் உன்னை மைத்துனராக கருதி கிருஷ்ணா நண்பா என்றெல்லாம் விழித்து உமக்கு அவமரியாதையை இழைத்து விட்டேன். ஆனால் என்னால் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நீ மிக பெரியவர் ஆகிய. எனக்கு இவ்வளவுலாம் நீ பெரிய ஆளுன்னு எனக்கு திங்கு கூட பண்ண முடியல. நீ விஸ்வரூப தரிசனம் காட்டினப்பதான் எனக்கு புரியுறது நீ எவ்வளவு பெரிய ஆள் அப்படின்னு. ஆகவே பாண்டவர்களின் நிலை இவ்வாறு இருந்தது. பாண்டவர்களின் நிலை இவ்வாறு இருந்தது. கிருஷ்ணன் முழுமுதற் கடவுளாகவும் உயர்ந்தோர்க்கெல்லாம் உயர்ந்தவராகவும் இருந்த போதிலும் அவர் அச்சகோதரர்களின் அவர் சகோதரன் பக்தியினால், நட்பினால், அன்பினால் வயப்படுத்தப்பட்டு அவர்களுடனேயே இருந்தார். எவ்வளவு பேர் இருக்காங்க அவரை வழிபட்டு எல்லாம் பண்றாங்க. இருந்தாலும் இவர்களோடு அன்பாலதான் கட்டி போட முடிஞ்சது. சோ உங்களோட பக்தி, அதோட ஒரு ஸ்ட்ராங் ஃபெய்த் இன் காட், இதெல்லாம் தான் நட்பினால், அன்பினால் வயப்படுத்தப்பட்டு அவர்களுடனேயே இருந்தார். பக்தி தொண்டு எத்தகைய சிறப்புடையது என்பதற்கு இதுவே சான்றாகும். அது முழுமுதற் கடவுளையே கூட ஈர்க்க வல்லதாகும். பகவானையே ஈர்த்துடுத்து எது? பக்தி தொண்டு. பகவானுக்கு அன்பு தொண்டா நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்றோம். எல்லாம் பண்ணும்போது என்னது, பகவானே நம்ம கைவசத்துல அப்படி he will say yes அப்படின்னு. இறைவன் மேலானவன் ஆனால் இறைவனை காட்டிலும் மேலானது. இறைவனே மேலானவர். அவர்தான் கடவுள் தான் மேலானவர். ஆனா கடவுளை காட்டிலும் மேலானவர் யாரு? ஆனால் இறைவனை காட்டிலும் மேலானது பக்தி தொண்டு. காரணம் பக்தி தொண்டு. ஏன்னா அந்த இறைவனையே நம்ம கட்டுக்குள்ள கொண்டு வந்துடுறோம். பக்தி தொண்டு அவரையே பயப்படுத்துகின்றது. பக்தி தொண்டு இல்லாத மனிதர்களால் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதின் மகிமையை ஒரு காலம் புரிந்து கொள்ள முடியாது. யாரு பக்தி தொண்டு இல்லையோ, யார் அதெல்லாம் பண்றது இல்லையோ, அவங்களுக்கு இதை பத்தி புரியாது. அதனாலதான் அவங்க பண்ற மாட்டேங்கிறாங்க. யாருக்கு அதுல நம்பிக்கை இருக்கோ, அதுல நல்லா புரிஞ்சு போறாங்களோ, அவன் ஒரு நாளும் பண்ணாய்க்கு இருக்கவும் மாட்டான். அவன் தினமுமே பண்ணுவான். ஏன்னா அவனுக்கு தெரியும் இதனாலதான் பகவானை கட்டி போட முடியும் அப்படின்னு. 8:11 தான் இருக்கு. நம்ம செகண்ட் சாப்டர் எடுக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. இருக்கா எல்லாரும்? மாதாஜி நீங்க இருக்கீங்க மாதாஜி.
எடுங்க மாதாஜி. அதான் அதான் எடுக்கிறேன். இது கிளியரா இருக்கு. எஸ், இது கிளியரா இருக்கு. நீங்க தான் படிக்கணும் மாதாஜி, ஒரு பேஜ் படிச்சோம்னா. இப்ப கிளியரா இருக்கு இல்லையா அது? நல்லா இருக்கு. பக்தியின் முதல் நிலைகள். படிக்கிறேனா ஸ்ரீலட்சுமி மாதாஜி? மாதாஜி கிளியரா இருக்கு, படிக்கிற படிங்க. மாதாஜி. நான் பெருசு பண்ணமா? அத்தியாயம் 2 அத்தியாயம் படிக்கிற மாதாஜி. படிங்க. நல்லா இருக்கு மாதாஜி, படிக்கும். ம் அத்தியாயம் 2 பக்தியின் முதல் நிலைகள். ஸ்ரீல ரூப கோசாமி பக்தி ரசாமிருத சிந்துவில் பக்தி தொண்டினை 3 பிரிவுகளாக பிரிக்கின்றார். அவை பழக்கத்தில் பக்தி தொண்டு, மெய்மறந்த ஆனந்தத்தில் பக்தி தொண்டு, முழுமுதற் கடவுள் மீதான தூய தூய காதலில் பக்தி தொண்டு என்பவையாகும். இவை ஒவ்வொன்றிலும் பல உட்பிரிவுகளும் இருக்கின்றன. பழக்கத்தில் பக்தி தொண்டு என்பதற்கு இரு வேறு குணங்கள் உள்ளன. மெய்மறந்த மகிழ்ச்சியில் பக்தி தொண்டு என்பதற்கு 4 குணங்கள் உள்ளன. முழுமுதற் கடவுள் மீதான தூய காதலில் பக்தி தொண்டு என்பதற்கு 6 குணங்கள் உள்ளன. இக்குணங்கள் ஸ்ரீல ரூப கோசாமியால் பின்னர் விளக்கப்படும். இது தொடர்பாக ஸ்ரீல ரூப கோசாமி கிருஷ்ண உணர்வு அல்லது பக்தி தொண்டுக்கு தகுதியுடைய மனிதனை அவனது தனிப்பட்ட சுவைக்கேற்பவே பிரிக்கலாம் என்று கருதுகிறார். பக்தி தொண்டு என்பது ஒருவனது முற்பிறப்பிலிருந்தே வருகின்ற ஒரு தொடர் செயல்முறையாகும். முன்பே தொடர்பில்லை எனில் பக்தி தொண்டை மேற்கொள்ள ஒருவராலும் இயலாது. உதாரணமாக, இப்பிறவியில் நான் ஓரளவிற்கு பக்தி தொண்டு செய்தேன் என்று வைத்துக் கொள்வோம். அது 100 விழுக்காடு செய்யப்படவில்லை என்ற போதிலும் நான் என்ன செய்துள்ளேனோ அதனை நான் இழப்பதில்லை. எனது அடுத்த பிறவியில் நான் எதில் நிறுத்தியுள்ளேனோ அதிலிருந்து மீண்டும் தொடங்குவேன். இவ்வாறு எப்போதும் ஒரு தொடர்பு இருந்து கொண்டே இருக்கும். ஒரு கால் அப்படி ஒரு தொடர்ச்சி இல்லை என்றால் ஒருவன் ஒரு தூய பக்தனின் உபதேசங்களை கேட்கும் வாய்ப்பினை பெற்று அதில் ஆர்வம் கொண்டான் என்றால் அவன் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பக்தி தொண்டில் வளர்ச்சி பெறுகிறான். எவ்வாறாயினும் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்ற நூல்களை புரிந்து கொள்வதில் இயற்கையாகவே ஆர்வமுடையவர்களுக்கு பக்தி தொண்டானது மனயுகம் மற்றும் வாத பிரதிவாதங்களில் ஈடுபடுபவர்களை விட எளிதானதாகும். ஸ்ரீல ரூப ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது பக்தி நிலைகளுக்கு எவ்வளவு பக்தி பண்றான் அதை வந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி வச்சிருக்கா. யாரு? ரூப கோஸ்வாமி அந்த மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்கா. அப்ப நம்ம இதெல்லாம் ஏன் பண்ணியிருக்காருன்னா, நம்ம எந்த லெவல்ல இருக்கோம், இன்னும் நம்ம முன்னுக்கு எப்படி போக முடியும், அந்த ஒரு அளவுகோல் பண்ணி வச்சதுனால நமக்கு we can அது தெரிஞ்சதுன்னா என்னது, நம்ம இன்னும் முன்னுக்கு போக முடியும். அதனால ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி ரசாமிருத சிந்துவில் பக்தி தொண்டினை 3 பிரிவுகளா, ஃபர்ஸ்ட் அது 3 பிரிவுகளா பிரித்திருக்காரு. என்னது அது? பழக்கத்தை எப்பவுமே நாங்க பக்தி பண்றோம், அவ்வளவுதான் பழக்கம். எனக்கு அதுதான் டியூட்டி டு டூ டிவோஷனல் சர்வீஸ். காலையில என்ன மங்களாரத்தி பார்க்கணும், இதனால எனக்கு இல்ல அதுதான் நாங்க முதல்ல இருந்து அதுதான் பழக்கம். காலையில என்ன பகவானை பார்க்கணும், பகவானுக்கு வழக்கேற்றணும், பகவானை பார்க்கணும், பகவானை ஸ்லோகம். இதேதான் எங்களுக்கு சின்ன வயசுலயும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கத்துல பக்தி தொண்டு பண்றது. அப்புறம் 2 என்னது? மெய்மறந்த நிலை. பகவானை அப்படி இது பண்ணி அப்படியே மிஸ்மரைஸ்டா அந்த ஒரு இதுல ஆனந்த கடல்ல அப்படி பொங்கின்னு போறா போல இது பக்தி தொண்டு. மெய்மறந்த ஆனந்தத்தில் பக்தி தொண்டு, அந்த மாதிரி ஒரு பக்தி தொண்டு. முழுமுதற் கடவுள் மீதான தூய காதலில் பக்தி தொண்டு. என்னது? பகவானிடத்தில் ஒரு காதல், ஒரு என்னது, லவ் அண்ட் அஃபெக்ஷன் ஃபார் த லார்ட். அந்த மாதிரி அது வந்து எக்ஸ்ட்ரெஸ் ரொம்பவே ஜாஸ்தி அந்த லெவல்ல. இப்போ நிறைய ஆச்சாரியர்களை பத்தி எல்லாம் பேசும்போது அவெல்லாம் அந்த லெவல்ல தான் இருந்திருக்காங்க. நம்ம எல்லாம் இந்த லெவல்லயே வரல, பழக்கத்திலேயே வரலையே. ஒரு சண்டேனா நேர்ந்திருக்க மாட்டோம். நமக்கு சண்டேனா இன்னைக்கெல்லாம் ஒரு நாளைக்கு வெட்டி குத்தி தான் சாப்பிடணும், இன்னைக்கெல்லாம் நான்வெஜ் தான் சாப்பிட போறோம், அப்ப பகவானுக்கு ஆஃபரே கிடையாது. அந்த மாதிரி ஒரு பழக்கத்துலதான் நம்ம டீ காஃபி எல்லாம் அவங்க பாட்டு போயிட்டே இருக்கும். சோ நம்ம வந்து அந்த ஒரு லோவஸ்ட் லெவல்ல தான் இருக்கும். எனிவே, சோ அந்த மாதிரி 3 பிரிவுகளா பிரித்திருக்க. அப்புறம் என்னது? இவை ஒவ்வொன்றிலும் பல உட்பிரிவுகளும் இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னது? பழக்க பக்தி தொண்டுல 2 பிரிவு இருக்கு.
இவை ஒவ்வொன்றிலும் பல உட்பிரிவுகள் இருக்கின்றன. பழக்கத்தில் பக்தி தொண்டு என்பதற்கு இருவேறு குணங்கள் உள்ளன. மெய்மறந்த மகிழ்ச்சி, அப்புறம் இரண்டாவது என்னது மெய்மறந்த ஆனந்தம். அதுல 4 பிரிவுகள் இருக்கு. பக்தி தொண்டு என்பதற்கு 4 குணங்கள், பிரிவுகள்ல 4 குணங்கள் உள்ளன. அப்புறம் இந்த மூன்றாவது முழுமுதற் கடவுள் மீதான தூய காதல், அதுல 6 குணங்கள் இருக்கு அப்படின்னு கொடுத்திருக்காரு. குணங்கள் ஸ்ரீல ரூப கோஸ்வாமியால் பின்னர் விளக்கப்படும். அப்புறம் நம்ம அந்த டைம்ல நம்ம எழுதி எடுத்துக்கணும் இதெல்லாம். ஆக்சுவலி என்கிட்ட இருக்கு பிபிடி, நீங்க எழுதி எடுத்தனால நல்லா புரியும், அதனால எழுதி எடுத்துக்கோங்க. இது தொடர்பாக ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கிருஷ்ண உணர்வு அல்லது பக்தி தொண்டுக்கு ஒரு தகுதியுடைய மனிதனை அவனது தனிப்பட்ட சுவைக்கேற்ப, இந்த இவ்வளவு பிரிவுகள் இருக்கே, இவ்வளவு குணங்கள் இருக்கே, அவனுடைய என்ன குணத்துல இருக்கான்னு பார்த்து அதுல கேட்டகரைஸ் பண்ணி போடுறோம். சோ அது அவரது தனிப்பட்ட சுவைக்கேற்ப பிரிக்கலாம் என்று கருதுகிறார். பக்தி தொண்டு என்பது ஒருவனது முற்பிறப்பில் இருந்து, இன்னைக்கு நேற்றுக்கு யாரோ சொன்னா அதனால நான் பக்தி பண்றேன்னா அது மாதிரி வரவே வராது. நம்ம ஒவ்வொரு பிறவிலையும் நம்ம பக்தி தொண்டு பண்றோம். மேபி இது ஸ்ரீல இது பக்தி பிரபுபாதே சொல்லியிருக்காரு. மேபி திஸ் இஸ் மை லாஸ்ட் இது. ஏன்னா சின்ன வயசுல இருந்து இவ்வளவு பக்தி பண்ண வச்சுட்டாங்க அம்மா அப்பா வீட்டுல, ஒரே பக்தி மயம்தான். நான் மேபி இது போன ஜென்மத்துல நம்ம முடிக்கலை. ஏன்னா அங்க போறதுக்கு 100 விழுக்காடு வேணும். 100% நல்ல பக்தி பண்ணாதான் மேல போக முடியும். அதுல 99.999 தான் பண்ணிருக்கேன். இன்னும் 0.0001 பாக்கி இருக்குன்னா என்ன பண்ணும்? திரும்பி அது பக்தி பண்றதுக்கு திரும்பி அனுப்புவார் பகவான். நம்மளை திரும்பி ஹியூமன் ஃபார்ம்ல கொண்டு நல்ல ஒரு குடும்பத்தை பிறக்க வைத்து, இதுல 6th சாப்டர்ல இதுல ஆல்ரெடி பகவத்கீதால எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. சோ அந்த மாதிரி பிறவி எடுத்து நம்ம அந்த பாக்கி இருக்கிறது பண்ணுவோம். ஏன்னா முன்னாடி பண்ண பக்தி எல்லாம் அழிஞ்சு போகாது. எவ்வளவு பக்தி மார்க்கத்துல நம்ம எவ்வளவு எல்லாம் பண்ணிட்டே இருந்தோமோ, எவ்வளவு ஜென்மமா நம்ம பண்ணிட்டு வந்தோமோ, அதெல்லாம் பிளஸ் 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 ஆகிட்டே இருக்கும். இட் வில் நாட் கோ வேஸ்ட் அட் ஆல். வேற பௌதிக இதுல பார்த்தோம்னாக்கா, நான் பெரிய பிஹெச்டியா இருந்தேனே போன ஜென்மத்துனா, சோ இந்த ஜென்மத்துல புது ஒரு புது ட்ரெஸ் போட்டு வேற ஒரு வீட்டுல பிறந்திருக்க. புது ட்ரெஸ்னா ஒரு உடல். அப்புறம் திருப்பி A4 ஆப்பிள் இருந்து ஆரம்பிக்கும். இந்த டைம் நீ பெரிய டாக்டர் ஆயிக்கோ, அங்க பிஹெச்டியா இருந்த போன ஜென்மத்துல. இப்போ மூளை இருக்குன்னா இது டாக்டர் ஆயிடலாம். திரும்பி இறந்து போன அப்புறம் திரும்பி வேற வீட்டுல இருந்து திரும்பி எல்லாம் போச்சு. நம்ம படிச்ச சர்டிபிகேட் எல்லாம் போச்சு. திரும்பி A4 ஆப்பிள் இருந்து ஆரம்பிக்கும். இது பௌதிக சம்பந்தமா இருக்கிற படிப்புக்கு அப்படி. ஆனா ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. நம்ம எவ்வளவு முன்னேறி இருக்கோமோ அதுல இருந்து இன்னும் முன்னேறி போறதுக்கு உள்ள இதுதான் நமக்கு. ஏன்னா ஆல்ரெடி இட் இஸ் தேர் ஸ்டோல்டு. அதனாலதான் நிறைய பசங்க எல்லாம் பார்த்தா சின்ன குழந்தைலயும் என்னது ஹாய் ஹலோ சோடோ, என்னது ஹாய் ஹலோ சோடோ ஹரே கிருஷ்ணா போலோ. இந்த குழந்தைல இவ்வளவு சின்ன மழையிலேயே போல இன்னும் அது அவ்வளவு அழகா சொல்றது. ஏன்னா அம்மா அப்பா அந்த மாதிரி இருக்காங்க. அது படிக்கவும் செய்யறது. அந்த மாதிரி குடும்பத்துல அது பிறக்க வைத்து அந்த மாதிரி அது பண்றது. சோ நம்ம வி கேன் சி எக்ஸாம்பிளே நம்ம நிறைய விஷயங்கள் இப்ப பார்க்கலாம். சோ அந்த மாதிரி என்ன சொல்லியிருக்கு. இது தொடர்பாக ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கிருஷ்ண உணர்வு அல்லது பக்தி தொண்டுக்கு தகுதியுடைய மனிதனை அவனது தனிப்பட்ட சுவைக்கேற்ப பிரிக்கலாம் என்று கருதுகிறார். அப்புறம் பக்தி தொண்டு என்பது ஒருவனது முற்பிறப்பிலிருந்தே வருகின்ற ஒரு தொடர் செயல் முறையாகும். முன்பே தொடர்பில்லை எனில், போன ஜென்மத்துல எல்லாம் பண்ணல அப்படின்னா இப்போ இந்த ஜென்மத்துல இவ்வளவு எல்லாம் பண்ணவே மாட்டோம். நம்ம எதுவும் வேணா கோயிலுக்கு போவோம், யாரோ கூப்பிட்டா சரி கோயில் போனே வந்தேன், அவ்வளவுதான். அது என்ன பர்த்டேக்கு மாத்திரம் ஒரு கோயில் போயிட்டு வந்தேன், அவ்வளவுதான். பெரிய ஒரு அட்ராக்ஷன் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவனது போன ஜென்மத்தை பண்ணினது இல்லை, இப்ப ஏதோ கொஞ்சம் பண்றான். இது இப்படியே பழகி பழகி அடுத்த ஜென்மத்தை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுவோம், அவ்வளவுதான். சோ முற்பிறப்பிலேருந்தே இது இருக்கு. தொடர் செயல்முறையாகும். முன்பு தொடர்பில்லை எனில் பக்தி தொண்டை மேற்கொள்ள ஒருவராலும் இயலாது. உதாரணமாக இப்பிறவியில் நான் ஓரளவிற்கு பக்தி தொண்டு செய்தேன் என்று வைத்துக் கொள்வோம். அது 100 விழுக்காடு செய்யப்படவில்லை என்றால், இப்ப நான் நல்லா பண்ணிட்டு தான் இருக்கேன், இறப்பு கொடுத்து நமக்கு. ஆனாலும் அது 100% நம்ம அச்சீவ் பண்ண முடியலைன்னா அடுத்த ஜென்மம் திரும்பி நமக்கு ஒரு மனித உருவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது 100 விழுக்காடு செய்யப்படவில்லை என்ற போதிலும் நான் என்ன செய்துள்ளேனோ அதனை நான் இழப்பதில்லை. அது கியூமுலேட்டிவ் டிபாசிட் மாதிரி இருக்கும். திரும்பி நெக்ஸ்ட் ஜென்மத்துல அதுல இருந்து ஆரம்பிப்போம் நம்ம. எனது அடுத்த பிரிவில் நான் எதில் நிறுத்தியுள்ளேனோ அதிலிருந்து மீண்டும் தொடங்குவேன். இவ்வாறு எப்பொழுதும் ஒரு தொடர்பு இருந்து கொண்டே இருக்கும். ஒரு கால் அப்படி ஒரு தொடர்ச்சி இல்லை என்றால், ஒருவன் தூய பக்தனின் உபதேசங்களை கேட்கும் வாய்ப்பினை பெற்று அதில் ஆர்வம் கொண்டான் என்றால் அவன் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பக்தி தொண்டில் வளர்ச்சி பெறுகிறான். இல்லையா அந்த மாதிரி இல்லைன்னா சடன்லி இப்போ ஒரு ஆச்சாரியரை அணுகிறான், அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் வருது, அதுலேருந்து ஆரம்பிக்கலாம். எதுலேருந்தோ அவன் ஆரம்பிக்கலாம். கேட்கும் வாய்ப்பினை பெற்றான், அவன் கேட்கும் வாய்ப்பினை பெற்று அதில் இன்ட்ரெஸ்டும் காட்டினான்னா, அதில் ஆர்வம் கொண்டான் என்றால் அவன் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவனை ஏற்று அதுல அவன் தீட்சை பெற்று அவன் இன்னும் நல்ல ஒரு இதுல போயிடலாம். பக்தி தொண்டில் வளர்ச்சி பெறுகிறான். எவ்வாறாயினும் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்ற நூல்களை புரிந்து கொள்வதில் இயற்கையாகவே ஆர்வமுடையவர்களுக்கு பக்தி தொண்டானது மனயுகம். பக்தி தொண்டுலதான் இதெல்லாம் முடியும். ஆனா மனயுகம் மற்றும் வாத பிரதிவாதம் இதெல்லாம் நாலேஜ்
என்னது ஞான யோகம் இருக்கிறவங்க இதுதான் வாதம் பிரதிவாதம். நீ என்ன அப்படி சொல்ற, அந்த ஸ்கிரிப்சர் அப்படி கொடுத்து நான் எனக்கு தெரிஞ்ச ஸ்கிரிப்சர் நான் சொல்றேன், அதுல இப்படி எழுதியிருக்குன்னு. சோ வாதம் பிரதிவாதம் அதுல அவங்க ஜெயிச்சு டிபேட் எல்லாம் ஜெயிச்சு அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுல பக்தி இருக்கா, பக்தி இல்லைன்னா அது வேஸ்ட். அந்த மாதிரி வாத பிரதிவாதங்களில் ஈடுபடுப ஈடுபடுபவர்களை விட எளிதானதாகும். இது நம்ம பக்திங்கிறது என்னது, இந்த மாதிரி எல்லாம் மனயுகத்துல என்னத்தையோ சொன்னேன், வாதம் பிரதிவாதத்துக்கு நான் இவ்வளவு ஸ்கிரிப்சர்ஸ் படிச்சேன், அதெல்லாம் கஷ்டமே படாம நம்ம பக்தி மார்க்கமே ரொம்ப ஈஸியஸ்ட். எங்க மாதாஜி இருக்காங்களா? பத்மா வந்துச்சு. ஸ்ரீல ரூபகோஸ்வாமி தமது பக்தி ரசாமிருத சிந்துவில் பக்தி தொண்டினை பற்றி ஒரு பொதுவான விளக்கம் ஒன்றினை அளிக்கின்றார். முன்பு பக்தி தொண்டினை 3 பிரிவுகளாக பிரிக்கலாம் என்றும் அதன் பிரிவும் கூறப்பட்டது. இப்போது ஸ்ரீல ரூபகோஸ்வாமி பழக்கத்தில் பக்தி தொண்டு என்பது பற்றி விளக்குகிறார். நமது புலன்களை ஒரு குறிப்பிட்ட பணியில் ஈடுபடுத்துவது பழக்கம் ஆகும். ஆகவே பழக்கத்தில் பக்தி தொண்டு என்பதற்கு நமது பல்வேறு உணர்புலன்களையும் கிருஷ்ணரின் தொண்டிற்கு பயன்படுத்துவது என்று பொருள். சில புலன்கள் அறிவை பெறுவதற்குரியன, வேறு சில புலன்களோ நமது சிந்தனையின் முடிவுகளை செயல்படுத்துவதற்கு உரியன ஆகும். எனவே பழக்கம் என்றால் நமது மனம் மற்றும் புலன்களை சாதனா பக்தி தொண்டில் ஈடுபடுத்துவது என்று பொருளாகும். இப்பழக்கமானது செயற்கையான சிலவற்றை வளர்த்து கொள்வதற்காக அல்ல. உதாரணமாக, ஒரு குழந்தை நடக்க கற்கிறது அல்லது பழகுகிறது என்பதை கூறலாம். இந்த நடை செயற்கையானது அன்று. குழந்தையிடம் நடக்கும் சக்தி உண்மையாகவே உள்ளது. சிறிதளவு பயிற்சியின் மூலம் அது நன்றாக நடக்கிறது. அதுபோல் பரமபுருஷ பகவானுக்குரிய பக்தி தொண்டானது ஒவ்வொரு உயிர் வாழியிடமும் இயற்கையாகவே இருக்கின்றது. நாகரிகமற்ற பழங்குடி மக்கள் கூட இயற்கை விதியினால் வெளிப்படும் சில அற்புத நிகழ்வுகளை வணங்குகின்றனர். அந்த அற்புத நிகழ்வு அல்லது செயலுக்கு பின்னால் இருப்பது மேலானது, உயர்ந்தது என்று கருதி அவர்கள் அதனை போற்றுகின்றனர். ஆகவே இந்த உணர்வு பௌதீக மாசுடையவர்களிடம் உறங்கிக் கொண்டிருந்த போதிலும் கூட ஒவ்வொரு உயிர் வாழியிடமும் காணப்படுகின்றது. அது தூய்மை அடையும் பொழுது கிருஷ்ண உணர்வு என்று அழைக்கப்படுகின்றது. ஒரு சிறு பயிற்சியின் மூலம் ஒரு குழந்தை நடக்க தொடங்குவது போல் கிருஷ்ணர் மீது அன்பு செலுத்துவதற்கான நமது தூங்கும் உணர்வினை விழிப்புற செய்வதில் நமது புலன்களையும் மனதையும் ஈடுபடுத்துவதற்கு சில குறிப்பிட்ட வழிமுறைகள் இருக்கின்றன. உண்மையிலேயே நடக்க சக்தியற்ற ஒருவன் பழக்கத்தினால் கிருஷ்ண உணர்வினை எழுப்ப முடியாது. உண்மையில் அது போன்ற பயிற்சி எதுவும் இல்லை. பக்தி தொண்டிற்காக நம்மிடம் இயற்கையாக இருக்கும் உள்ளார்ந்த திறனை நாம் வளர்த்து கொள்ள விரும்பும் பொழுது சில குறிப்பிட்ட வழிமுறைகள் உள்ளன. அவற்றை நாம் ஏற்றுக்கொள்வதாலும் செயல்படுத்துவதாலும் அவை உறங்கிக் கொண்டிருக்கும் அத்திறன் விழிப்புற்று எழுவதற்கு காரணமாகின்றன. இது போன்ற பயிற்சியே சாதனா பக்தி என்று அழைக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாதனா என்ன அர்த்தம்னாக்க பயிற்சி. பயிற்சி பண்ணி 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 பக்தி வந்துடும் நமக்கு. ஹரே கிருஷ்ணா. முன்னாடியே இருந்திருக்கு, அதுலயும் பக்தி பண்ணி. ஸ்ரீல ரூபகோஸ்வாமி தமது பக்தி ரசாமிருத சிந்துவில் தொண்டினை பக்தி தொண்டினை பற்றி ஒரு பொதுவான விளக்கம் சொல்லியிருக்கார். என்னது ஒன்றினை அளிக்கின்றார். முன்பு பக்தி தொண்டினை 3 பிரிவுகளாக பிரிக்கலாம் என்று நம்ம சொன்னோம் இல்லையா? இப்ப என்னெல்லாம் பக்தி தொண்டு 3 பிரிவுகள். ஒன்று கடமை மாதிரி பண்ணிட்டு போறான், இன்னொன்னு ரொம்ப பகவானிடத்தில் அப்படி லயித்து பண்றான், இன்னொன்னு பரவச நிலையில அவ்வளவு ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். அந்த மாதிரி 3 இது இவர் சொல்லியிருந்தார், கூறப்பட்டது. இப்போது ஸ்ரீல பக்தி கோஸ்வாமி என்னது பழக்கத்தில் பக்தி தொண்டு என்பது பற்றி விளக்குகிறார். அந்த பழக்கத்துல இந்த ஃபர்ஸ்ட் நிலை எனக்கு பக்தி பண்றதுதான் பழக்கமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்கள பத்தி டிஸ்கஸ் பண்றார். நமது புலன்களை ஒரு குறிப்பிட்ட பணியில் ஈடுபடுத்துவது பழக்கம் ஆகும். ஏன் ஒரு கண் இஸ் யூஸ் டு சம்திங், சாப்பாடு நாக்கும் ஒரு டேஸ்ட் இன்ட்ரெஸ்டோட இதுதான் பிடிக்கும், அந்த மாதிரி சாப்பிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு பழக்கத்துக்கு ஆளாயிடுறது. ஆகவே பழக்கத்தில் பக்தி தொண்டு என்பதற்கு நமது பல்வேறு உணர்புலன்களையும் கிருஷ்ணனின் தொண்டிற்கு பயன்படுத்துவது என்று பொருள். அப்ப நமக்கு என்னது ஒரு கண்ணு அதுதான். இப்ப நம்ம காலையில சில பேர் பார்க்கலாம் இல்லையா, ஒரு வீட்டுல இப்போ சுப்பிரபாதம் ஒழிச்சுட்டே இருக்கும். அதான் நம்ம டெய்லி கேட்கணும், திரும்பி ஏன் கேட்கணும்னாக்கா காதுக்கு அதுதான் இனிமையா இருக்கு, எனக்கு காலையில அதுதான் கேட்கணும் தோன்றது அப்படிங்கிறாங்க.
அதே போல கண்ணு காலையில இது வழக்கேத்தி அந்த பகவானுக்கு எல்லாம் இது பண்ணும்போது என்னது, அதுதான் ரம்மியமா இருக்கு, எனக்கு அதுதான் ரொம்ப மனசுக்கு வந்து ஒரு நல்ல ஆனந்தமா இருக்கு அப்படிங்கிறாங்க. சோ நம்மளுக்கு புலன் எல்லாமே ஒரு பழக்கப்படுத்திடுது, பகவானை இப்படிதான் வழிபடணும். அதே போல சில பேர் எல்லாம் காலையில குளிச்சுட்டு கோயிலுக்கும் போயிட்டு வந்துருவா. அந்த மங்களாரத்தி நம்ம இங்க சொல்றோமே, காலையில போயிட்டு நம்ம இங்க இருக்கு, எங்களோட பக்கத்துல கிருஷ்ண கோயில் இருக்கு, டெய்லி போவாங்க. அதுல என் சம்பந்தியமோட ஒரு நாளைக்கு செயினே போயிடுது. அப்போ ரொம்ப அவங்க வீட்டுல கத்தி எல்லாம், அவங்க ரொம்ப பாவம் தான், வீட்டுல எல்லாம் ரொம்ப அப்படி அப்படி யாரு உன்னை பக்தி பண்ண சொன்னாங்க, காலையில இருட்டு வேலை, இருட்டு நேரம் நீ மட்டும் பேன்னு நடந்துட்டு இருக்கோம், பின்னாலே வந்தான் அவன் பாக்குறான், டெய்லி இந்த மாமி போயிட்டு இருக்கா, இந்த மாமியோட கழுத்துல இருந்து இழுத்து விடலாம், அதை ஒன்றும் பண்ண மாட்டான். அந்த மாதிரி இப்ப கெட்டவர்களும் இருக்காங்களே, அந்த மாதிரி வீட்டுல எல்லாம் ஒரே பிரச்சனையா எடுத்து. என்ன சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி பழக்கம், என்னுடைய பழக்கம் அதுதான், காலையில இருந்துன்னா இது பண்ணும். இப்ப நம்ம பழக்கம் இப்ப என்ன எடுத்து இஸ்கான்ல காலையில இருந்தா மங்களாரத்தி பார்க்கணும், அதெல்லாம் முடிஞ்சாச்சுன்னா ஒரு ஜபம் பண்ணணும், 16 ரவுண்ட் பண்ணிடும். இதே பழக்கத்தை நம்ம வந்து பழக்கமா வச்சுட்டு ஒரு பக்தி பண்றது, அந்த மாதிரி பக்தி தொண்டு, அதை பத்தி தான் இப்ப வந்து நம் பல்வேறு உணர்ப்புலன்களையும் கிருஷ்ணனின் தொண்டிற்கு பயன்படுத்துவது என்று பொருள். சில புலன்கள் அறிவை பெறுவதற்குரியன, வேறு வேறு சில புலன்களோ நமது சிந்தனையின் முடிவுகளை செயல்படுத்துவதற்குரியவனாகும். சிலதெல்லாம் வந்து we are gaining attaining knowledge, அப்புறம் வந்து சிலதெல்லாம் நாலேஜ் அட்டைன் பண்ணது வேறு சில புலன்களோ நமது சிந்தனை நாலேஜ் கெயின் பண்ணி அதை பத்தி திங்க் பண்ணி சிந்தனை முடிவுகளை செயல்படுத்துவதற்கு, அப்போ திங்க் பண்ணி அது எது சரி எது நல்லது எது கெட்டது அந்த மாதிரி பண்றது, செயல்படுத்துவது, அது அது வந்து வி இம்ப்ளிமெண்ட். எனவே பழக்கம் என்றால் நமது மனம் மற்றும் புலன்களை சாதனா பக்தி தொண்டில் ஈடுபடுத்துவது என்று பொருளாகும். சாதனானா இப்படிதான், என்னோட பழக்கமே இப்படிதான், என்ன சொல்லுவாங்க, பழக்கம், திஸ் இஸ் மை ரெகுலர் டியூட்டி, அதுல வந்து அந்த வந்து இதேதான் நம்ம பண்ணிட்டு இருக்கான். சோ அது வந்து அதுக்கு என்ன கொடுத்திருக்கான், பழக்கம். பழக்கம் என்றால் நமது மனம் மற்றும் புலன்களை சாதனா பக்தி, அதுக்குதான் சாதனா பக்திங்கிறது. டெய்லி நான் பண்ணிட்டு இருக்கேன், இதுதான் என்னுடைய பழக்கம். வழக்கம் இல்லையா, பழக்கமா அப்படின்னு சொல்லுவாங்க. பழக்க வழக்கம் சாதனா பக்தி தொண்டில் ஈடுபடுவது என்று பொருளாகும். இப்பழக்கமானது செயற்கையான சிலவற்றை வளர்த்துக் கொள்வதற்காக அல்ல. செயற்கையெல்லாம் பண்ணா ஒரு நாளைக்கு தான் பண்ணலாம், இல்ல என்னைக்காவது 10 நாளைக்கு நான் பண்ணுவேன், 11th டே போயிடுது, அந்த பக்தி எல்லாம் போயிடுது. there's no vacation for devotion போல இதுல வந்து என்னைக்குமே பண்றதுதான் வந்து எப்பவுமே அதுதான் வந்து பக்தியை தவிர, ஒரு வீராப்புல நான் பண்ணேன் 10 நாளைக்கு பண்ணேன் 15 நாளைக்கு பண்ணேன் அப்புறம் 16th டே போயிடுது, அதெல்லாம் சாதனா பக்தியில வரவே வராது. இப்பெல்லாம் நம்ம அந்த லெவல்ல தான் இருக்கோம், சாதனா பக்தி இன்னும் முழுசையா நம்ம பண்ண மாட்டேங்கிறோம். சோ சாதனா பக்தி தொண்டில் ஈடுபடுத்துவதே என்று பொருளாகும். இப்பழக்கமானது செயற்கையான சிலவற்றை வளர்த்துக் கொள்வதற்காக அல்ல, நேச்சுரலா நமக்குள்ளேன்னு வளரணும், அதுதான் சாதனா பக்தி. உதாரணமாக ஒரு குழந்தை கற்கிறது, அது ஒரு குழந்தையோட நடக்கிறத பத்தி ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி இட் ஹேஸ் அ பொட்டன்ஷியல், கால் இருக்கு, சக்தி இருக்கு, எல்லாம் தெரியும். ஆனா பண்ணறதுக்கு தப்பி நடக்கிறது, விழுறது, திரும்பி பழக்கிறது, அதான் விழுறோம். நம்ம 10 நாளைக்கு 11th டே நம்ம பண்ண மாட்டேன், அதுதான் அந்த மாதிரி கம்பேரிசன். அப்ப அந்த மாதிரி ஒரு சின்ன லெவல்ல தான் நம்ம இருக்கோம். சோ அது வந்து கற்கிறது அல்லது பழகுகிறது என்பதை கூறலாம். அப்போ இன்னும் நான் வந்து சரியா ப்ராப்பரா நம்ம இதுல பாக்கணும், நம்ம எந்த லெவல்ல இருக்கோம்னு. சாதனா பக்திக்கே நம்ம வந்து இன்னும் அதுக்கே நம்ம வந்து என்னது we have not reached that level. இந்த நடை செயற்கையானதென்று, அது இப்படி நடக்கிறது, அது செயற்கையா இல்லை, அது இன்னும் பழக்கம் ஆகல அவருக்கு அந்த குழந்தைக்கு ஆகலை, அவ்வளவுதான். அதை நல்லா பழகிடுச்சுன்னா அப்புறம் நல்லா நடக்க ஆரம்பிச்சிடும். குழந்தையிடம் நடக்கும் சக்தி உண்மையாகவே உள்ளது, சிறிதளவு பயிற்சியின் மூலம் அது நன்றாக நடக்கிறது. அது போல பரமபுருஷ பகவானுக்குரிய பக்தி தொண்டானது ஒவ்வொரு உயிர் வாழிடத்தும் உள்ள ஆல்ரெடி இருக்கு. நமக்கெல்லாம் அங்கேருந்தான் வந்திருக்கோம், நம்ம பக்தி எல்லாம் இல்லாம யாருக்கும் இல்லை, எல்லாத்தையும் பக்தி இருக்கும். அதுலயும் ஒருத்தன் வந்து கொலையாளி ஆறும், ஒருத்தன் வந்து திருடுறான், எல்லாம் பண்றான், ஆனா அவனுக்கும் உள்ள என்னது ஒரு இது இருக்கு, என்னது பக்தி இருக்கு. அதையும் மீறிய வந்து கெட்ட பழக்கம் எல்லாம் அதுல வந்து போய் அந்த மாதிரியும் வந்து போயிடுறான், வழி தவறி போயிடுறான். அது வந்து ஆட்டோமேட்டிக்காவே எல்லார்ட்டையும் இருக்கு அந்த பக்தி, இயற்கையாகவே இருக்கின்றது. நாகரிகமற்ற பழங்குடி மக்கள், ஒன்னும் தெரியாது அவங்களுக்கு, அவங்க கூட இயற்கை விதியினால் வெளிப்படும் சில அற்புத நிகழ்வுகளை வணங்குகின்றனர். ஏதோ கல்ல வைக்கிறான், அங்க டெய்லி வந்து ஏதோ பண்ணி, ஏதோ குங்குமம் போட, ஏதோ சம்திங் பண்ணி நமஸ்காரம் பண்றான். அவனுக்கு வந்து அதுதான் அவனுக்கு வந்து கடவுள்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு அவன் வணங்குறான். அவங்க கூட அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. அந்த அற்புத நிகழ்வு அல்லது செயலுக்கு பின்னால் இருப்பது மேலானது, உயர்ந்தது என்று கருதி அவர்கள் அதனை போற்றுகிறார். இதுக்கு வந்து நம்ம பண்றோம், ஆனா இதோட எஃபெக்ட் என்னது, பெரிய ஒரு விஷயம். நான் இது பண்ணினா நல்ல மழை பெய்யும், எனக்கு எல்லாம் பயிர்லாம் நல்லா வளையும், ஏதோ ஒரு நினைச்சிட்டு பண்றான், ஆனா அது நடக்கும் செய்யும். சோ அற்புத நிகழ்வு அல்லது செயலுக்கு பின்னால் இருப்பது மேலானது, உயர்ந்தது என்று கருதி அவர்கள் அதனை போற்றுகின்றனர்.
ஆகவே இந்த உணர்வு பௌதிக மாசுடையவர்களிடம் உறங்கிக் கொண்டிருந்த போதிலும் கூட ஒவ்வொரு உயிர்வாழ்களிடம் காணப்படுகிறது. அப்போ அது தூய்மை அடையும் பொழுது கிருஷ்ண உணர்வு என்று அழைக்கப்படுகிறது. கிருஷ்ண உணர்வுனா என்னது? இதேதான் உள்ளூர இருக்கிற பக்தி வெளிப்படுத்தி, ஆனா சரியான இதுல வெளிப்படுத்தணும். அதுதான் இஸ்கான் நம்ம இதுல அதுதான் பயிற்சி கொடுக்குறாங்க. இல்லாட்டி பக்திங்கிறது எல்லாரும் எல்லாம் பண்றாங்க. ஒரு கோயிலா போவா, குளமா போயிட்டு முங்கிட்டு வருவாங்க, அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா எப்படி பண்ணணும், ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு கைட் பண்றாங்க. இது தூய்மை அடையும் பொழுது கிருஷ்ண உணர்வு என்ற தூய்மை எப்படி ஆகும்? ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் ஃபாலோ பண்ணதான் அது தூய்மையாகும். அப்புறம் அது ஒரு சிறு பயிற்சியின் மூலம் ஒரு குழந்தை நடக்க தொடங்குவது போல் கிருஷ்ணன் மீது அன்பு செலுத்துவதற்கான நமது தூங்கும் உணர்வினை விழிப்புற செய்வதில் நமது புலன்களையும் மனதையும் ஈடுபடுத்துவதற்கு சில குறிப்பிட்ட வழிமுறைகள் இருக்கிறதா. ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இருக்கு, சில குறிப்பிட்ட வழிமுறைகள் இருக்கு. அதை நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா சரியான அந்த பாதையில நம்ம போவோம். உண்மையிலேயே நடக்க சக்தியற்ற ஒருவன் பழக்கத்தினால் கிருஷ்ண உணர்வினை எழுப்ப முடியாது, நடக்கவே முடியாது ஒருத்தனுக்கு. அப்புறம் அவனை எப்படி நடக்கவும் முடியாது. அதே போலதான் பழகும். அவனுக்கு இதே இல்ல, பக்தியே இல்லாதவனுக்கு நம்மள பக்தி எல்லாம் சொல்லிக் கொடு. எல்லாருக்கும் பக்தி இருக்கு, எல்லாரும் பக்தன் தான். இருந்தாலும் அவனுக்கு உள்ளூர கொஞ்சம் குறைச்சல், அதை விட நான் வேற எல்லாம் பண்ணலாமே அப்படின்னு. உண்மையிலேயே நடக்க சக்தியற்றவன் ஒருவன் பழக்கத்தினால் கிருஷ்ண உணர்வினை எழுப்ப முடியாது. உண்மையில் அது போன்ற பயிற்சி எதுவும் இல்லை. பக்தி தொண்டிற்காக நம்மிடம் இயற்கையாகவே இருக்கும் உள்ளார்ந்த திறனை நாம் வளர்த்து கொள்ள விரும்பும் பொழுது சில குறிப்பிட்ட வழிமுறைகள் உள்ளன. எவனுக்கு எல்லார்ட்டையும் இருக்கு, ஆனா அவன் மறைத்துன்னு இல்லை, நான் பண்ண மாட்டேங்கிற இதுல இருக்கணும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா எல்லாரோட இதயத்திலையும் எல்லாருக்கும் உள்ள அந்த பக்தி இருக்கிறதுனால ஜஸ்ட் தட்டி எழுப்பி தூசி அப்படி தள்ளி பண்ணு அப்படின்னு காட்டி கொடுத்து அந்த டார்ச்ல காட்டினா இதுதான் வழினா, ஓ அதுதான் வழி, அப்ப நான் போறேன்னு அவன் போறாங்க. இதுதான் ஏன்னா உள்ளூர ஆல்ரெடி பக்தி இருக்கு, அவன் அதை பின்பற்றுறான். அவற்றை நாம் ஏற்றுக்கொள்வதாலும் செயல்படுத்துவதாலும் அவை உறங்கிக் கொண்டிருந்த அத்திறன் விழிப்புற்றெழுவதற்கு காரணமாகிறது. அப்போ உள்ள தூங்கிட்டு இருக்கு, டார்மன் ஸ்டேஜ்ல இருக்கு பக்தி, அதை தூசியெல்லாம் தட்டி ட்ரெயின் பண்ணிட்டோம்னாக்கா அது முழிச்சுடுறது. இது போன்ற பயிற்சியை சாதனா பக்தி என்று அழைக்கப்படுகிறது. நம்ம இன்னும் அதுல எல்லாம் வரல. எஸ் மாதாஜி படிக்கிறல லீலாவதி மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க படிச்சோன்னு முடிச்சு. பௌதீக சக்தியின் மந்திரத்தில் கட்டுண்டிருக்கும் உயிர் ஒவ்வொன்றும் மதிமயக்கத்தின் உச்ச நிலையில் இருக்கின்றது. ஸ்ரீமத் பாகவதத்தில் பொதுவாக ஓர் உயிர் புத்தி சுவாதீனமற்றவனாகவே இருக்கிறான். ஏனென்றால் அவன் எப்போதும் அவன் கட்டப்படுவதற்கும் துன்பப்படுவதற்கும் காரணமான செயல்களிலேயே ஈடுபடுகின்றான் என்று கூறப்பட்டிருக்கிறது. தனது உண்மை நிலையில் ஜீவாத்மாவானவன் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் நித்தியமானவனாகவும் ஞானமயமானவனாகவும் இருக்கிறான். உலகியற் செயல்களில் சிக்கிக் கொள்வதனாலே அவன் துயரப்படுபவனாகவும் நிலையற்றவனாகவும் அறியாமை மிக்கவனாகவும் இருக்கின்றான். இது விக்கிரமத்தின் காரணமாகும். விக்கிரமம் என்றால் செய்யக்கூடாத செயல் என்று பொருளாகும். ஆகையால் நாம் சாதனா பக்தி எனப்படும் அதிகாலையில் மங்கள ஆரத்தி செய்தல், மூர்த்தி வழிபாடு, சில செயல்களை தவிர்த்தல், ஆன்மீக குருவிற்கு மரியாதை செய்தல் மற்றும் பின்னர் விளக்கப்படவிருக்கும் பல ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுதல் போன்றவற்றை பயிலுதல் வேண்டும். மதிமயக்கத்திலிருந்து ஒருவன் விடுபட இப்பழக்கங்கள் துணை புரியும். ஒரு மனிதனின் மனநோய் ஒரு மனநல மருத்துவத்தால் குணப்படுகிறது. அதுபோல் சாதனா பக்தி மாயை அல்லது பௌதீக மயக்கத்தின் கீழுள்ள ஒரு பந்தப்பட்ட ஆத்மாவின் மதிமயக்கத்தினை குணப்படுத்துகின்றது. நாரத முனிவர் இச்சாதனா பக்தியை பற்றி ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டம் 1 அத்தியாயம் 32வது ஸ்லோகத்தில் குறிப்பிடுகிறார். அதில் அவர் மன்னர் யுதிஷ்டிரனிடம் கூறுகிறார், அன்பார்ந்த மன்னா, ஒருவன் எவ்வழியிலேனும் தனது மனதினை கிருஷ்ணரிடம் நிலைநிறுத்த வேண்டும் என்று. இதுவே கிருஷ்ண உணர்வு என்று அழைக்கப்படுகின்றது. தனது சீடனை அவனது மனதினை கிருஷ்ணர் மீது நிலைநிறுத்துவதற்கான வழி அல்லது முறையினை காணச் செய்வது ஆச்சாரியர் மற்றும் ஆன்மீக குருவின் கடமையாகும். இதுவே சாதனா பக்தியின் ஆரம்பமாகும். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஓதுவதை மையமாக கொண்ட ஓர் அதிகாரபூர்வமான திட்டத்தினை ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு இதற்காக நமக்கு அருளி இருக்கின்றார். இவ்வாறு ஓதுவது கிருஷ்ணர் மீது உடனே பற்று கொள்ள செய்யும் அளவிற்கு பெரும் சக்தியுடையதாகும். இதுவே சாதனா பக்தியின் தொடக்கமாகும். எவ்வாறேனும் ஒருவன் தனது மனதினை கிருஷ்ணர் மீது நிலைநிறுத்த வேண்டும். மகா பக்தரான அம்பரீஷ் மகராஜ ஒரு பொறுப்புமிக்க மன்னராக இருந்த போதிலும் தனது மனதினை கிருஷ்ணர் மீது நிலை பெற செய்தார். அதுபோல்
எவனொருவன் தனது மனதினை இவ்வாறு நிலைநிறுத்த முயல்கின்றானோ அவன் தனது உண்மையான கிருஷ்ண உணர்வினை வெற்றிகரமாக மீட்டெழச் செய்வதில் விரைவான முன்னேற்றம் காண்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா. பண்ணி முடிச்சுடலாம். பௌதிக சக்தியின் மந்திரத்தால் இப்ப நம்ம எங்க இருக்கோம், நம்ம பௌதிக உலகத்துல இருக்கிறதுனால there are so many distraction. நமக்கு அதுதான் நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்றது, அதுதான் நம்மளை கட்டி போட்டு வச்சிருக்கு. சோ அதனாலதான் கட்டுண்டா ஆத்மானு அதுதான் நம்மளை தடஸ்தமா நிறுத்துறது. இதனால நமக்கு என்னது பகவான் இது கொடுத்திருக்காரு, ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு. அந்த ஷாக்கிள்ஸ் எல்லாம் உடைத்துன்னு நம்ம போலாம். ஆனா தெரியாதக்கு அவன் மாட்டின்னு விட்டான். அந்த இதுல மாட்டிட்டு என்னால ஒண்ணும் பண்ண முடியலையே, எனக்கு இன்னும் பக்தி பண்ண முடியலையே. அவன் பக்தி பண்ணணும்னு தெரிஞ்சா வந்துருவான். ஆனா பக்தி பண்றதே அவன் he doesn't have an optionங்கிறப்பல அவன் என்ன பண்றோம், அது சமைக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும், எனக்கு நேரம் இல்ல. பாக்கி உள்ளவர்களுக்கு நேரம் இருக்கிற அதே நேரம் தான் நமக்கும் இருக்கு இல்லையா? ஆனா அந்த யாரு பக்தி பண்றதுலயும் அவன் என்ன இல்ல, அந்த நேரம் எனக்கு 3 மணிக்கு முடியாது, 7 மணிக்கு முடியாது, 9 மணிக்கு முடியாது. எந்த நேரம் பார்த்தா நம்ம பிஸி தான். வேலைக்கு போகணும், வீட்டுக்கு வரணும், அவங்களுக்கு சமைச்சு போடணும், இது பண்ணணும், காலையில திரும்பி நான் சமைக்கணும். இதேதான் நடந்துட்டு ஆனா we are also living in the same world. அதுதான் இது கட்டி போட்டு வைக்கும் அந்த மாதிரி ஒரு இதுதான். ஆனா நமக்கு பகவான் ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு. நல்ல மூளை யூஸ் பண்ணி இதுல இருந்து லூப் ஹோல்ஸ் கண்டுபிடிச்ச பகவான் எப்படி வழிபடலாம்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் எப்படி நம்ம புத்தியாலதான் நம்ம பண்ண முடியும். இல்லாட்ட we are also இப்ப லீலாவதி மாதாஜி ஸ்கூலுக்கு போறாங்க, அங்கேயும் வேலை பண்றாங்க, திரும்பி வராங்க. எங்க நேரம்? அழகா இந்த நேரத்தை ரெஸ்ட் எடுத்துக்கலாமே இல்லையே. இதுல வரணும்னு சொல்லிட்டு எப்படி தோன்றது? அதே போல பத்மா மாதாஜி குழந்தை சின்னவா, எங்க நேரம் கிடையாது. அவளுக்கு சரியா பொங்கி போட்டு அவ பின்னாடி இருக்கிறது இதுதான் நேரம் சரியா இருக்கும். எக்ஸ்கியூஸ் சொல்லணும்னாச்சா எல்லாரும் எக்ஸ்கியூஸ் சொல்லலாம். ஆனா எப்படி கண்ணம்மா மாதாஜி இல்ல ஸ்ரீலட்சுமி மாதாஜி இந்த ஏஜ்ல எல்லாம் என்னது நிம்மதியா இருக்கலாம். கண்ணு சரியா தெரியறது இல்ல, காலு முட்டு வலிக்கிறது, அது எல்லாம் ஒரு ரீசன் கொடுத்து இதெல்லாம் வர முடியாதுப்பா. பகவத்கீதை எல்லாம் எப்படி படிக்கணும் இந்த மாதிரி சொல்றவங்க இருக்காங்க இந்த ஏஜ் குரூப்ல. ஆனா நம்ம அதுல என்னது ஒரு குரூப் போல் கண்டுபிடிச்சு இல்ல இதுலயும் நம்ம இதுவும் பண்ணலாம், அது மாட்டுக்கு இருக்கட்டும். ஆனா நம்ம இந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம நுழைஞ்சு வரோம் இல்லையா. இந்த மாதிரி எவ்வளவு பக்தர்கள் வரா ரொம்ப கம்மி தான். ஆனா உள்ளூர இருக்கு, வழி தெரியாம இருக்காங்க. சோ பௌதிக சக்தி மந்திரத்தில் கட்டுண்டிருக்கும் ஒரு உயிர் ஒவ்வொன்றும் மதிமயக்கத்தின் உச்ச நிலையில் இருக்கிறது. அவங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது இதுல இருந்து எப்படி வழியில வரணும்னு. ஸ்ரீமத் பாகவதத்தில் பொதுவாக ஒரு உயிர் புத்தி சுவாதீனமற்றவனாகவே இருக்கிறான். என்னது பொதுவாக ஒரு உயிர் வாழினது புத்தியே கிடையாது. அவன் புத்தி சுவாதீனமற்றவன்னு என்னது எல்லாம் மந்த புத்தியா இருக்கான். அவனுக்கெல்லாம் சொந்த ஒரு இதே கிடையாது, என்ன மூளை கிடையாது, அவனுக்கு ஸ்மார்ட்னஸ் கிடையாது, அந்த மாதிரிதான் இருக்கான். ஏனென்றால் அவன் எப்பொழுதும் அவன் கட்டுப்படுவதற்கும் துன்பப்படுவதற்கும் காரணமான செயல்களில் ஈடுபடுகிறான். அம்மா எனக்கு நேரம் இல்லை, ஓகே எதனால நேரம் இல்ல வேலைக்கு போறேன், அந்த வேலையை விடவும் மாட்டேன், அது பண்ணிட்டே இருப்பேன். சரி அப்புறம் வீட்டு வேலையை நான் தான் பண்ணணும், நீ அதை டெலிகேட் பண்ணிடேன், அவங்க பண்ணும்போது நீ அட்டன் பண்ணலாமே. இல்ல நான் தான் பண்ணணும். வெளியே மந்த புத்தி, நானே தான் பண்ணணும், எனக்கு வெளியில வேலைக்கும் போகணும், வீட்டுல வந்தாலும் வேலை, அந்த மாதிரி ஒரு மந்த புத்தியில புத்தி சுவாதீனமற்றே புத்தி சுவாதீனம் அந்த இது இல்லையா பண்ணினதே பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு மூளை வளர்ச்சி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதிரி மந்த புத்தியில இருப்பாங்க. அது மாதிரி எப்போதும் கட்டுப்படுவதற்கும் துன்பப்படுவதற்கும் காரணமான செயல்களிலேயே ஈடுபட்டிருந்தாங்க. அதுல எப்படி வெளியில வரணும்னு சொல்லிட்டு அவன் திங்கே பண்ண மாட்டேங்கிறான் என்று கூறப்பட்டிருக்கிறது. தமது உண்மை நிலையில் ஜீவாத்மாவான மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் நித்தியமாகவும் ஞானமயமானவனாகவும் இருக்கிறான். ஆக்சுவலி பார்த்தா நம்ம எப்படி சச்சித்தானந்தா பகவானுடைய அதே குவாலிட்டி நம்ம கிட்ட இருக்கு. எல்லா உயிர்வாழிகள், நாட் ஓன்லி ஹியூமன் பீயிங்ஸ், எல்லா சின்ன சின்ன ஜந்துக்கள்ல இருந்து எல்லாருக்கும் இருக்கு. ஆனா அந்த மறதி நமக்கு தெரிய மாட்டேங்கிறது. எல்லாம் பாலிஷ்டு டைமண்ட் தான். அந்த டைமண்டை பாலிஷ் பண்ணாதான் அது நல்லா ஜொலிக்கும். அது பாலிஷ் பண்ணலன்னா அது கல்லு மாதிரி தான் இருக்கும். சோ நம்மளாம் அந்த மாதிரி ஒரு கல்லு மாதிரி தான் இருக்கும். பாலிஷ் பண்ண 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 அவ்வளவு ஜொலிச்சுன்னு வரும். அவனை பாலிஷ்ங்கிறது என்னது, இந்த மாதிரி ஒரு பக்தி மார்க்கத்துல போய் நம்ம we have to polish ourselves. அப்போ நம்மளும் பெரிய நல்ல ஒரு என்னது மினுக்கிற டைமண்ட் மாதிரி ஆயிடுவோம். சோ நம்ம என்னது நம்ம ஜீவாத்மா எப்படி மகிழ்ச்சி, எப்போ சச்சித் ஆனந்தமயம். நம்ம அது தெரியாதே நம்ம அழுதுண்டு ஏதோ ஒரு விஷயத்த நம்ம அழுதுண்டு மன உளைச்சல்ல உட்காந்துருக்கோம். ஆனா ஆனந்தமாகும் நித்தியம், we are always there, we don't die. ஞானம் அவ்வளவு we are all knowledgeable, அந்த மாதிரிதான் இருக்கான். உலகியல் செயல்களில் சிக்கிக் கொள்வதனாலேயே அவன் துயரப்படுபவனாகவும் இலையற்றவனாகவும் அறியாமை மிக்கவனாகவும் இருக்கிறான். இதெல்லாம் பிகாஸ் ஆஃப் நம்ம உடலை பெற்று ஒரு ஆத்மா உடலை பெற்று வந்திருக்கு. இந்த முக்குணங்கள் நம்மளை தாக்கி நம்ம நினைச்சுக்கோ வாட் கேன் ஐ டூ அப்படின்னு உட்காந்து. நோ, யூ கேன் டூ மச் பெட்டர்.
சோ உலகியல் செயல்களை சிக்கிக் கொள்வதிலேயே அவன் துயரப்பட்டவன் அது மாதிரி இருக்கான். இது விக்ரமத்தின் அப்படின்னா என்னது, விக்ரமா நம்ம படிக்கிறோம் இல்லையா, அதான் விக்ரமத்தின். அப்ப என்னது விக்ரம் வேத்தாள் மாதிரி அந்த மாதிரி பேர் வருது. அப்புறம் செகண்ட் விக்ரமா வந்தோன்னா எனக்கு புரிஞ்சது. கர்மா விகர்மா அகர்மான்னு பண்றோமே, விகர்மனா என்னது, இது செய்யக்கூட தகாத செயல்கள், அதுதான் நமக்கு காரணம். அந்த மாதிரி எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் நம்ம அதுலதான் ஈடுபடுறோம். அதனால்தான் ஒரு அறியாமையே இருக்கு. அறியாமை மிக்கவனாகவும் இருக்கிறான். இது என்னது, எதனால் ஆகிறது, விகர்மாவினால் ஆகிறது. காரணம் விகர்மா என்றால் என்னது, செய்யக்கூடாத செயல் என்று பொருளாகும். ஆகையால் நாம் சாதனா பக்தி எனப்படும் அதிகாலையில் மங்கள ஆரத்தி செய்தல், மூர்த்தி வழிபாடு நம்மள செய்யணும். இப்ப நம்மள அதெல்லாம் பண்ணலனாலும் அட்லீஸ்ட் பகவான் இஸ்கான்ல காட்டுறாங்க, நம்ம மங்களூர்ல காட்டுறாங்க. இல்ல நான் பண்றேன், நானும் 10 மணிக்கு தான் பண்ணுவேன், எனக்கெல்லாம் மெதுவா தான் நான் குளிப்பேன், மெதுவா பண்ணலாம், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பகவானுக்கெல்லாம் எப்போ நீங்க பகவானுக்கு வழிபடுங்க, அது போறோம். ஆனா பகவான் நம்ம இஸ்கான்ல இருந்து காலையில காட்டுறது, அது நம்ம பார்த்தா கூட நல்ல ஒரு இது கிடைக்கும். காத்தால மங்களாரதி செய்தல், சில செயல்களை தவிர்த்தல், எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் தவிர்க்கணும். ஆன்மீக குருவிற்கு மரியாதை செலுத்துதல் மற்றும் பின்னர் விளக்கப்பட்டிருக்கும் சில பல ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுறது. இன்னும் நிறைய இருக்கு, இதெல்லாம் 1-2 தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய விதிகள்லாம் இருக்கு. அது பின்பற்றுதல் போன்றவற்றை பயிலுதல் வேண்டும். மதிமயக்கத்தில் இருந்த ஒருவன் விடுபட இப்பழக்கங்களை இந்த அப்ப இது நம்ம ஒரு மாதிரி மயக்கத்துல இருக்கும், மதிமயக்கத்துல இருக்கும். இதுல இருந்து விடுபடுறதுக்கு இதெல்லாம் தான் வழிபாடு. இந்த மாதிரி காலையில ஓகே இன்னும் மதிமயக்கத்துல இருக்கும். அதுல தட்டி எழுப்பி காலையில வா, ஓ சரி, அப்புறம் என்னது ஆஃபர் பண்ணேன், அப்புறம் என்னது ஜப்பா பண்ணேன். சோ இந்த மாதிரி சொல்லி சொல்லி அவனை ட்ரெயின் பண்ணி பிகம்ஸ் பாலிஷ்ட் ஆயிடும். சோ விடுபட இந்த ஒரு மயக்க நிலைன்னு விடுபடுறதுக்கு இப்பழக்கங்கள் துணை புரியும். ஒரு மனிதனின் மனநோய் ஒரு மனநல மருத்துவனின் மருத்துவத்தால் குணப்படுகிறது. மனநல மருத்துவத்தால் குணப்படுகிறது. அதுபோல் சாதனா பக்தி எனது மாயை அல்லது பௌதிக மயக்கத்தின் கீழ் உள்ள பந்தப்பட்ட ஆத்மாவின் மதிமயக்கம். ஒரு மாதிரி ஒரு இதுல இருக்கும், ஒரு மாதிரி துந்தலா சொல்லும், ஒன்னும் தெரிய மாட்டேங்கிறது, இன்னும் நடக்கிறது, டெய்லி ஏந்துக்கிறோம் பண்றோம் அந்த மாதிரி. சோ அந்த மயக்க நிலையில இருந்து அவனை விழிப்படைய செய்யறது, அல்லது பௌதிக மயக்கத்தின் கீழ் பந்தப்பட்ட ஆத்மாவின் மதிமயக்கத்தை குணப்படுத்துகிறது. சோ நாரத முனிவர் சாதனா பக்தியை பற்றி ஸ்ரீமத் பாகவதத்தில் 7ஆம் காண்டத்தில் அத்தியாயம் முதல் அத்தியாயத்தின் 32வது ஸ்லோகத்தில் குறிப்பிடுகிறார். அது என்ன சொல்றார், அதில் அவர் மன்னர் யுதிஷ்டரிடம் கூறுகிறார், அன்பார்ந்த மன்னா, ஒருவன் எவ்வழியிலேனும் தனது மனதினை கிருஷ்ணரிடம் நிலைநிறுத்த வேண்டும். எப்படியாவது பகவானை வழிபடணும். நான் வழிபடுறேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துதான் இது எப்படியாவது பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃபர் பண்ணலாம், ஒரு இது வந்துடும், பண்ணணுங்கிற ஒரு ஆர்வம் வரும். காலையில எழுந்துக்கணும், ஆஹா பகவானுடைய முகத்தை பார்த்தோம், இன்னைக்கு ஃபுல் டே சரியா போயிடும். அதுக்கப்புறம் ஜபம், இந்த மாதிரி பண்ண ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம முன்னுக்கு போறோம். சோ அன்பார்ந்த மன்னா, ஒருவன் எவ்வழியிலேனும் இப்படியாவது தனது மனதினை கிருஷ்ணனிடம் நிலைநிறுத்த வேண்டும் என்று, இதுவே கிருஷ்ண உணர்வு என்று அழைக்கப்படுகின்றது. எப்படியாவது பகவானிடத்தில் மனதை நிலைக்கிறோம் இந்த மாதிரி ஏதோ ரிச்சுவல்ஸ் ஃபாலோ பண்ணணும். நம்ம தனது சீடனை அவனது மனதினை கிருஷ்ணர் மீது நிலைநிறுத்துவதற்கான வழி அல்லது முறையினை காண செய்வதுதான் ஆச்சாரியர்களோட கடமையே. என்னோட சீடனை ஒரு டிவோட்டி ஆக்குறது, அதுதான் அவரோட மெயின் எண்ணமா இருக்கும். மற்றும் ஆன்மீக குருவின் கடமையாகும். அதுதான் அவங்க பண்றாங்க. இதுவே சாதனா பக்தியின் ஆரம்பம் ஆகும். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஓதுவதை மையமாக கொண்ட ஒரு அதிகாரப்பூர்வமான திட்டத்தினை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இதற்காக நமக்கு அருளி இருக்கின்றார். அப்ப நமக்கு சொல்லியிருக்கா, ஹரே கிருஷ்ணா நாமஜபம் சொல்லு, 16 ரவுண்டு பண்ணு, காத்தால மங்களாரத்தி போது மங்களாரத்தி முடிஞ்சு பிரம்ம முகூர்த்தம் போது பண்ணினா நல்லா அது பலன் கிடைக்கும். நல்ல பகவானை தியானம் பண்ணி இப்படி எல்லாம் அவர் சொல்லியிருக்கிறது. யாரோனா நமக்கு ஆச்சாரியரா இருந்து அவரெல்லாம் கைட் பண்ணியிருக்கார். அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். சோ இவ்வாறு ஓதுவது கிருஷ்ணன் மீது உடனே பெற்றுக்கொள்ள செய்யும் அளவிற்கு பெரும் சக்தி உடையதாகும். ஏன்னா மகாமந்திரம், திஸ் இஸ் கால்ட் மகாமந்திரம். சோ அந்த மகாமந்திரத்தை நல்ல ஸ்ரத்தையோட நம்ம பண்ண ஆரம்பிச்சோம்னா அதுல உள்ள அந்த ஃபுல் சக்தி நமக்கு தெரிய வரும். பேரளவுல சொன்னோம்னா தெரியாது. 16 ரவுண்ட் கண்டிப்பா 16 ரவுண்ட் பண்றவங்களுக்கு எல்லாம் சரியாயிடும், அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இதுவே சாதனா பக்தியின் தொடக்கமாகும். எவ்வாறேனும் ஒருவன் தனது மனதினை கிருஷ்ணர் மீது நிலைநிறுத்த வேண்டும். எப்படியாவது ஓகே, ஜபம் மாலை மாத்திரம் பண்ணிட்டேன், காலையில மங்களாரதி பார்த்தேன், அவ்வளவுதான், என்னால ஃபுல் டே அதான் பண்ண முடியும்னா ஆச்சு, விட்டு போயிடுது, அந்த தொடர்பு அப்படியே துண்டமாயிடுது. அப்படி இல்ல, அப்புறம் கொஞ்ச நேரம் வீட்டு வேலையில மட்டும் நமக்கு ஜபம் பண்ணுமே, ஃபுல் 16 ரேடியோ பண்ண முடியலன்னா கொஞ்சம் கொஞ்சமா பண்ணலாம். அப்பப்போ பகவான் இடத்துல நம்ம லயிக்கிறது, we are getting connected to God.
அப்புறம் என்னது வேற என்னெல்லாமோ இருக்கே, அவருக்கு ஆஃபர் பண்ணோம், அது இது, கோயிலுக்கு போகலாம், பக்கத்து கோயில் இருந்தா கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இந்த மாதிரி எவ்வாறேனும் ஒருவன் தனது மனதினை கிருஷ்ணர் மீது நிலைநிறுத்த வேண்டும். மகாபக்தரான அம்பரீஷ் மகாராஜா, அவெல்லாம் மகாராஜா இதுதான், அவங்களுக்கு எவ்வளவோ வேலை இருக்கும். அப்போ என்னது பக்தர், ஒரு பொறுப்புமிக்க மன்னராக இருந்த போதிலும் நான் என்னது மனது எப்படி இருந்தது, தனது மனதினை கிருஷ்ணர் மீது நிலை பெற செய்தார். ஏகாதசி விரதம் பண்ணார், அதெல்லாம் தெரியலையா, அம்பரீஷ் மகாராஜோட ஸ்டோரி எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அதுபோல் எவன் ஒருவன் தனது மனதினை இவ்வாறு நிலைநிறுத்த முயல்கின்றானோ அவன் தனது உண்மையான கிருஷ்ண உணர்வினை வெற்றிகரமாக மீட்டெழ செய்வது. மீட்டெழனா எனக்கு ஆல்ரெடி இருக்கு, அதை திரும்பி வந்து கொணர்றான், திரும்பி வெளியில கொண்டு வரான். விரைவான முன்னேற்றம் காண்கிறான். இதுல வந்து மார்க் பண்ணிடுறேன், அடுத்த வாரம் மறந்து போயிடும். யாராவது உங்க புக்ல ஏதாவது மார்க் பண்ணி வச்சிருக்கோ, ஒரே நிமிஷம். இங்க 22 கிருஷ்ணா 22. This is how we have to read. Save. Okay, Hare Krishna. Hare Krishna. 42 or 47. Okay. அது முடிச்சுடலாம் நம்ம. ஓகே. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, श्रील प्रभुपाद की जय, श्री हरिदास ठाकुर की जय, महामंत्र की जय, महाप्रभु की जय, भगवत गीता श्रीमद भागवत ग्रंथ की जय, राधा गोविंद की जय, राम लल्ला की जय, और प्रेमानंदे हरि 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 बोल। தேங்க்யூ. இன்னைக்கு எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். மாதாஜி பக்தி ரசாமிரத சிந்துக்கு ஜெயின்னு சொல்லக்கூடாதுங்களா? சொல்லலாமே, தாராளமா சொல்லலாம். இது நம்ம பண்ணிட்டு இருக்கோமே, நினைவுபடுத்துங்க, சொல்லலாமே, தாராளமா சொல்லலாம். பக்தி ரசாமிரத சிந்து கி ஜெய், ரூப கோஸ்வாமிக்கு ஜெய், அவர் தான் எழுதியிருக்காரு.